मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः, दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். ஸ்ரீ மகாலட்சுமி சந்தான स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। श्री महालक्ष्मी संतान स्वामीनाथ दयानिधे, श्री चंद्रशेखर गुरो भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। सुब्रह्मण्यार्य कुमार श्रुतिसार स्वरूपिणे, भगवशंकराचार्य भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात् जगद्गुरु महाप्रभो, कामकोटि मटेशाय भवतु ते सुप्रभातम्। उत्तिष्ठ स्वाम्यधिष्ठानात्
जगद्गुरु महाप्रभो कामकोटिमटेशाय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। निर्गुणाय निर्मलाय मायातीतस्वरूपिणे आत्मविदाम्बरेण्याय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। साधु संग समूहाय सर्वज्ञ सर्वसाक्षिणे सत्यधर्म शरीराय भवतु ते सुप्रभातम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। वेदशास्त्र सुरक्षार्थं सन्यासतिलकान्विते शीघ्रमागच्छ भगवन् देहि मे दिव्यदर्शनम्। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। निराहार विनिद्राय निर्मोहाय निरंजन अप्राकृत शरीराय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। संपूर्ण कल्याण गुण सच्चिदानंदमद्गुरो अत्यद्भुत चरित्राय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। आदिमध्यांतरहित चराचरमयान्विते अद्भुताय अशोकाय त्रैलोक्यं मंगलं कुरु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु। यस्य निश्वसितं वेदाः शरीरं धर्ममेव च तस्य सद्गुरुवर्यस्य कीर्तिः वर्धतु वर्धतु।
हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकरा हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर श्रुति स्मृति பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातः स्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातः स्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि
கராவலம்பம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் வக்ஷஸ்தலம் விமலஹேம சமானவர்ணம் பஸ்மாங்கிதம் ஜனமனோஹர குங்குமாக்தம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி பவதோத்ர சிரம் மகாத்மன் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ மத்தே பதுல்ய கமனம் ச நிரீக்ஷ்யதேத்ய யாத்வாவனாந்தரமனந்த கஜாஸ்சலீனாஹ ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ப்ராதஸ்மராமி கஜராஜகதிம் தவேதம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் தக்ஷேண தண்டமவலம்ப்ய சதைதரேண ஹஸ்தேன சாரு கலஷம் ச விராஜமானம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் ரக்தாம்பரம் ச தவ சாரு கடிம் ஸ்மராமி காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சிமடேஷ மம தேஹி கராவலம்பம் விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா விஸ்மிருத்ய தோஷமகிலம் ச மமாபராதம் த்ராதும் ச யாத்ய பகவன் க்ருத பத்த தீக்ஷா ப்ராதஸ்மராமி யதி புங்கவதேனு கம்பாம்
காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி யதி புங்கவ தேனு கம்பாம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ப்ராத ஸ்மராமி பவதீய பதாரவிந்தம் யஸ்மாத் ப்ரயாந்தி துரிதானி மகாந்தி தானி. ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஆயாந்தி தானி முகுருத்ய சுமங்கலானி காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஸ்நானாஶ்ச பானாஶ்ச நிஷேவணாஶ்ச த்யானாஶ்ச பாபானி லயம் ப்ரயாந்தி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. ஹே தீர்த்த பாதானுசவம் பதம் தே தீர்த்தம் ச தீர்த்தீகரணம் பஜாமி. காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம் காஞ்சீ மட்டேஷ மம தேஹி கராவலம்பம். Shiva Shambho, Hara Hara Shambho, Shiva Shiva Shambho.
பெரியவா சரணம். பெரியவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபெரியவா இந்திராக்ஷி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே யாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம ப்ரக்ருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்திரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம்
नेत्राणान्दशभिश्शतैः परिवृता मत्युग्रचर्माम्बराम् हेमाभाम् महतीम् विलम्बितशिखा मामुक्तकेशान्विताम् घण्टापण्डितपादपद्मयुगळान् नागेन्द्रकुम्भस्तनीम् इन्द्राक्षीम् परिचिन्तयामि सततम् प्रत्यक्षसिद्धिप्रदाम् इन्द्राक्षीम् द्विभुजान् देवीम् पीतवस्त्रद्वयान्विताम् वामहस्ते वज्रधरान् दक्षिणेन वरप्रदाम् इन्द्राक्षीम् नौमि युवतीम् नानालङ्कारभूषिताम् प्रसन्नपदनाम् भोजामप्सरो गणसेविताम् ॐ अथ इन्द्राक्षीस्तोत्रप्रारम्भः इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैरृत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा ये बन्दश दिशो रक्षेत् सर्वाङ्गं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणी ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिङ्गला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटाङ्गी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालम् शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादितापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम्
சர்வரோக நிவாரணம் சர்வசத்ரு நிவாரணம் மகாபய நிவாரணம் மனக்லேஷ நிவாரணம் சதமாவர்த்தயேத்யஸ்து முச்யதே வ்யாதி பந்தனாத் ஆவர்த்தயன் சஹஸ்ரம் து லபதே வாஞ்சிதம் ஃபலம் ஏதத் ஸ்தோத்ரம் ஜபேன்நித்யம் சர்வ வ்யாதி விநாசனம் ரணே ராஜபயே சோரே சர்வத்ர விஜயீ பவேத் சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே ஷரண்யே த்ரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே த்ரிபாத் பஸ்ம ப்ரஹரணஸ் த்ரிஷிரா ரக்தலோசனஹ சமே ப்ரீத சுகம் தத்யாத் சர்வமய பதிர்ஜ்வரஹ ஜ்வரஞ்ச ஜ்வரசாரஞ்ச ஜ்வராதி சாரமேவ ச சந்நிபாத ஜ்வரஞ்சைவ சீதோஷ்ண ஜ்வரமேவ ச கௌபேரந்தே முகம் ரௌத்ரன் நந்தி மன்னந்தி மாவஹ ஜ்வரம் மிருத்யுபயம் கோரஞ்ஜ்வரம் நாஷயமே ஜ்வர ஓம் பஸ்மாயுதாய வித்மஹே ரத்தநேத்ராய தீமஹி தன்னோ ஜ்வரஹர பிரசோதயாத் ஓம் ஜ்வரராஜாய வித்மஹே த்ரிஷிரஸ்காய தீமஹி தன்னஸ்த்ரிபாத் பிரசோதயாத் மிருத்யோஸ்துல்யம் த்ரிலோகீம் க்ரஸிது மதிரஸான் நிஸ்ருதாஃ கிம் நு ஜிஹ்வாஃ கிம் வா க்ருஷ்ணாங்க்ரி பத்மத்யுதிபிரருணித விஷ்ணுபத்யாஃ பதவ்யஃ ப்ராப்தாஃ சந்த்யாஸ்மராரே ஸ்வயமுத நுதிபிஸ்திஸ்ர இத்யூஹ்யமானாஃ திவ்யைர்தேவ்யாஸ்த்ரிஷூலக்ஷத மஹிஷஜுஷோ ரக்தாரா ஜயந்தி மாதர்மே மதுகைடபக்னி மஹிஷ பிராணாபஹாரோத்யமே ஹேலா நிர்மித தூம்ரலோசன வதே ஹே சண்டமுண்டார்தினி நிஷேஷீகிருத ரக்த பீஜ தனுஜே நித்யே நிஷும்பாபஹே சும்பத்வம்சினி சம்ஹராஷு துரிதன் துர்க்கே நமஸ்தேம்பிகே அஷ்டௌ புஜாங்கீம் மஹிஷஸ்ய மர்த்தினீம் சஷங்க சக்ராம்ஷரஷூலதாரிணீம் தாம் திவ்ய யோகீம் சகஜாத வேதசீம் துர்க்காம் சதாஹம் சரணம் ப்ரபத்யே மஹிஷமஸ்தக நிருத்ய விநோதன ஸ்புடரணன் மணி நூபுர மேகலா ஜனன ரக்ஷண மோக்ஷ விதாயினி ஜயது சும்ப நிஷும்ப நிஷூதினி ப்ரஹ்மாணி கமலேந்து சௌம்ய வதன மாஹேஸ்வரி லீலயா கௌமாரீ ரிபுதர்ப்பநாசனகரி சக்ராயுதா வைஷ்ணவீ வாராஹி கனகோர கர்கர முகே தம்ஷ்ட்ரீ சக்ராயுதா சாமுண்டா கணநாத ருத்ர சகிதா ரக்ஷந்து மாம் மாதரஹ உத்தௌ மதுகைடபௌ மஹிஷாசுரந்து நிகத்யதம் தூம்ரலோச்சன சண்ட முண்டக ரக்த பீஜ முகாஞ்ச தான் துஷ்ட சும்ப நிஷும்ப மர்த்தினி நந்தி தாமர வந்திதே விஷ்டபத்ரய புஷ்டிகாரிணி பத்ரகாளி நமோஸ்துதே லக்ஷ்மி பிரதான சமகே நவ வித்ருமாபாம் வித்யா பிரதான சமகே ஷரதிந்து சுப்ராம் வித்வேஷி வர்க விஜயே பிதமால நிலாம் தேவீம் த்ரிலோக ஜனனீம் ஷரணம் ப்ரபத்யே ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே சர்வ சித்யை ச தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத்
ॐ श्रीं मम महादेव्यै नमः इतीन्द्राक्षी स्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् नह्यस्य अपरञ्च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ॐ अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थविपसम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवाः शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः
ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं नम ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं मम ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचाय हुं। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषट्। ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट्। भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरमत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम्। अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते। ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां। शुचौ देशे समासीनो यथाबत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिपमव्ययम्। हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत्परानन्दमयं महेशम्। ध्यानावधूता अखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा। अथ कवचस्तोत्रम्। ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम्। सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात्। यो भूस्वरूपेण बिभर्ति विश्वं पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः। योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः। कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात्। प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिणे त्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम्।
कुठार वेदांकुश पाश शूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्याम् दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वम् परमप्रकाशः मूर्धानमव्यान्मम चन्द्र मौलिर्भालम् ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात्पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं माम् तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याधौदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्ड
कोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्ग घटावरूथः सहस्रलक्षायुत कोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान् मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून् प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्न दुःशकुन दुर्गति दौर्मनस्य दुर्भिक्ष दुर्व्यसन दुःसह दुर्यशांसि उत्पाततापविषभीति मसद्ग्रहार्तिं व्याधींश्च नाशयतु मे जगतामधीशः ॐ अथ सहस्राक्षरमन्त्रः ॐ नमो भगवते सदाशिवाय सकल तत्त्वात्मकाय सकल तत्त्वविदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैकभर्त्रे सकल लोकैकसंहर्त्रे सकल लोकैकगुरवे सकल लोकैकसाक्षिणे सकल निगमगुह्याय सकल वरप्रदाय सकल दुरितार्तिभञ्जनाय सकल जगदभयङ्कराय सकल लोकैकशङ्कराय शशाङ्कशेखराय शाश्वतनिजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपञ्चाय निष्कलङ्काय निर्द्वन्द्वाय निस्सङ्गाय निर्मलाय निर्गमाय नित्यरूपविभवाय निरुपमविभवाय निराधाराय नित्यशुद्धबुद्धपरिपूर्णसच्चिदानन्दाद्वयाय परमशान्तप्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बकत्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय
मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते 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 ॐ अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत्कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यः श्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगे तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् त
ताभ्याम संपूजितस्सोथ योगेश्वैरगतिर्ययौ। इति श्री स्कांद पुराणे ब्रह्मोत्तरखंडस्थम् श्री शिवकवच स्तोत्रम् ओम वागर्थाभिब संप्रत्तौ वागर्थ प्रतिपत्तये जगतः पितरौ वंदे पार्वती परमेश्वरौ। नमः सूर्याय चंद्राय मंगलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। मृत्युंजयाय रुद्राय नीलकंठाय शंभवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः। ओम शांति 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 ही। ओम नमो वर्मिने च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च। ओम त्वंतुरीगा वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयते वशात्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः। समस्त सन्मंगलानि भवन्तु। ओम शांति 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 ही। श्री गुरुभ्यो नमः। हरि ओम तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகாபெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கிருஷ்ணாஷ்டமி சிவராத்திரி நம் பகவான் லோகத்தை அனுகிரகம் பண்றதுக்காக அவருக்கு அந்த சமயத்தில் பூஜை உபவாசம் பஜனை பகவான நாமத்தை சொல்றது அவருடைய கீர்த்தனத்தை பண்றது இதெல்லாம் உத்தமமான புண்ணிய காலங்கள். இங்க வசந்த நவராத்திரி பேரு இருக்கு, அப்போ சரண் நவராத்திரின்னு பேரு. சரண் இருக்கு வசந்த இருக்கு. இந்த புரட்டாசி அர்த்தசி மாசத்துல சரத் இருக்கு, அப்ப சரண் நவராத்திரின்னு சரத்கால நவராத்திரி ஆனாலும் சாரத நவராத்திரின்னு பேர் இருக்கு. அது அது துர்கா பூஜைன்னு பேரு வடக்கெல்லாம் சொல்றது. துர்கா அம்பாளுக்கு பிரதானது. இது சச்சா பரமேஸ்வரி சாந்தமான அம்பாளுடைய சுரூபம். அங்கே துஷ்டசுமாரம் பண்ணி கஷ்டங்களெல்லாம் நிவாரணம் பண்ண முடியாத ஒரு அம்பாளுடைய பூஜை அந்த சமயத்தில். அது ஆயுத பூஜைன்னு சொல்றது பற்றியில். இது வந்து தேவி நவராத்திரின்னு சொல்லி துர்கா பிரதானம் அது தேவி பிரதானம். சாந்தமான சௌமியமான மாதாவுடைய இது அவசரம். அது நம்முடைய கஷ்டங்கள்லாம் நிவாரணம் பண்ணுறதுக்காக யுத்த சன்னதமாக இருக்க முடியாத ஒரு அவசரம் துர்க்கைக்கு. சாந்தமாக அனுகிரகம் பண்ணுற சமயம் இப்போ. இதுக்கு இந்த பட்டணத்துக்கு வரைக்கும் தெலுங்கு தேசத்துலலாம் போனால் இந்த ராமநவராத்திரம் ஒன்று சொல்கிறது இருக்கு. ஏன்னா ராமநவமி அது 9 நாள் ஆனதுனால அது மாதிரி ராமநவமி இந்த ராமநவராத்திரம்னு சொல்கிறது. இந்த வசந்தத்தில் தேவி நவராத்திரியும் ராமநவராத்திரியும் ஏக காலத்தில் வர்றது, ஒரே சமயமாக வர்றது. ஆரம்பமும் பூர்த்தியும் ரெண்டும். ராமனும் ராமன் தூர்வாதல சாமம்னு அருகம்பில்லுடைய ஒரு பச்சை எப்படியோ அப்போ ஏற்பட்ட சுரூபம் ஸ்ரீராமனுக்கு பச்சை வண்ணன் அவருக்கு பேர். அம்பாலும் அதே மாதிரி தான். தசாத் பச்சையான சுரூபம் அம்பாளுடைய சுரூபம். ரெண்டு பேருடைய சுரூபம் ஒன்றும். இந்த வேதத்துக்குள்ள வேதாந்தம்ங்கிறது வேதங்களுக்குள்ள வசந்தது உபனிஷத்து ஞானத்தை சொல்றது. அந்த உபனிஷத்துல 10 உபனிஷத்து பிரதானமான உபனிஷத்து. அது ஈச உபனிஷத்துக்கு முதல் உபனிஷத்துக்கு பேர், ரெண்டாவது உபனிஷத்துக்கு கேனோ உபனிஷத்துன்னு பேர். அந்த கேனோ உபனிஷத்துல தேவதைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ஜெயம் வந்துதான். ஒரு காலத்துல ஜெயம் வந்தோடனே எல்லாரும்
தங்களுடைய ஜெயத்தை கொண்டாடினாலாம். இந்த கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு சொல்றப்போ அவசரத்துக்கு சோத்திரம் பண்ணிக்கிறது, நம்ம மேலே வந்தது, உங்களால் வந்தது, மேலே வந்ததுன்னு அப்படி ஒரு மனசில் ஒரு அகம்பாவம் மாதிரி உண்டாயிடும். அந்த உற்சாகத்தில் உற்சாகம் உண்டாகப்படாது. கொண்டாடுற சமயத்தில் பகவானோட அனுபவத்தினால இருக்கணும்னு சொல்லணுங்கிறத ஜனங்களுக்கு தெரிவிக்கணும். பகவான் எந்த காரியத்திலையும் நம்ம ஒரு தூண்டுகளாக உபயோகப்படுத்திக்கிறார. செய்கிற நம்மளானதுன்னு ஒரு காரியத்தையும் ஒரு நல்ல காரியத்திலையும் அந்த இது வந்துடக்கூடாது நமக்கு அப்படிங்கிறத தெரிவிக்கணுங்கிறதுக்காக சுவாமி என்ன பண்ணினா, இங்கேருந்து அடியந்திரியில முடியந்திரியில ஒரு பெரிய ரூபம் ஒன்றும் அவள் கொண்டாடுறது பக்கத்தில் தெரிய முடியாது அப்படின்னாரான். கேனோபுரிஷத்தில் ஒரு கதை இருக்குது, கேனோபுரிஷத்துல ஞானத்தை சொல்ற உபனிஷத்து, அதுல ஒரு கதை இருக்குது. தேவதைகள்லாம் கொண்டாடுற சமயத்தில் ஒரு பெரிய ரூபம், ஆரம்பம் தெரியல முடிவுந்திரியில அப்படி ஒரு ரூபம் ஒன்று தெரிஞ்சுது, ஒரே தேஜஸ்தான் தெரிஞ்சுது. அது என்னன்னுட்டு தேவதைகள்லாம் கூட்டம் போட்டுருக்கா பக்கத்தில், இவ கொண்டாட்டம் நடக்கிற இடத்துல நீ போய் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு முதல்ல அக்னி அனுப்பிச்சா. அனுப்பிங்க அனுப்பிச்சு நீ யாருன்னுட்டு அந்த சுரூபம் கேட்டு அங்கேருந்து ஒரு சப்தம் வந்தது. நான் அக்னின்னு பேரு, எனக்கு ஜாதக வேதஸ்தின்னு பேரு அப்படின்னு கொஞ்சம் கௌரவமாக சொன்னார் அக்னி பகவான். அப்படியானா உனக்கு என்ன சக்தி என்ன, இந்த உலகத்தில் சகலத்தையும் நான் வந்து தகிச்சுடுவேன் அப்படின்னா. அப்போ ஒரு சின்ன ஒரு துரும்பு எடுத்து போட்டு இதை தகி அப்படின்னா. இப்போ தன்னுடைய சகல சக்தியும் பார்த்து அக்னி பகவானே பார்த்து அதை தெரி பண்ண முடியல. இப்போ நீ அறிஞ்சுக்கிறதுக்கு வாயில்லை திரும்பி வந்துட்டார். அப்புறம் அவன் சரி நீ போய் இப்படி வந்துட்டே வாயு அனுப்புன்ட்டு அங்கே போனோடனே ஒரு சப்தம் வந்து அந்த சுரூபத்துலேருந்து உனக்கு என்ன சக்தி என்னட்டு உலகத்தில் இருக்கிறதெல்லாம் நான் தூக்கி வந்து விடுறேன் அப்படின்ற சொல்லி சொன்னேன். அப்படியானா வந்து ஒரு துரும்பு எடுத்து போட்டு கொஞ்சம் ஒரு இடத்து ஒரு இன்ச்சு நகர்த்து அப்படின்னு சொன்னேன். முடியல அப்படின்ட்டு பதில் கேட்க முடியாது. சரி இப்போ நீங்களே இப்படி கேட்டேன்னா தேவதைகளுக்கெல்லாம் இந்திரன் எஜமானம், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். இந்திரன் போனவொடனே எனக்கு சுரூபம் மறைஞ்சு வச்சு அது இருந்த இடத்துல சாட்சாத் உமாதேவி அம்பாள் ஜாஜல்யமான பிரகாசமாக ஒரே சுவர்ண தேஜஸ்ஸா அம்பாள் வந்து சுவர்ணமயமா அம்பாள் அறிவிச்சார். அறிவிச்சோன்னா அப்பா இதுவரைக்கும் தெரிஞ்சது சாட்சா பரமாத்மா பிரம்மஸ்வரூபம். அந்த பிரம்மஸ்வரூபம் உனக்கு என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு இல்லாதனால இப்படி உங்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக இந்த மாதிரி காட்டினேன் அப்படின்னு அம்பாள் வந்து சாட்சா பரமாத்மஸ்வரூபம் ஞானோபதேசம் பண்ணினார். இந்த சரித்திரம் தேவி பாகத்தில் இருக்கு. இது என்னைக்குன்னா சைத்திர மாசம் சொன்னா பங்குனி மாசம் அமாவாசை பூர்த்தியான அப்புறம் ஒன்பதாவது நாள் நாமம் இன்னைக்கு அம்பாள் ஆவிர்வவிச்சாள் அப்படின்னு தேவி பாகவதத்தில் சொல்லியிருக்கு. இந்த புராணத்துக்கு போயிருந்தேன், காளஹஸ்தி க்ஷேத்திரத்துக்கு போயிருந்தேன். அங்கே புராணம் இருந்தது அந்த க்ஷேத்திர புராணம். அந்த க்ஷேத்திர புராணத்தில் சஹசிர ஒரு மலை இருக்கு. அந்த மலையுடைய கண்ணப்பன் இருந்த மலை மலையினுடைய ரெண்டு மலையினுடைய கண்டியில் நிறைய மாமரங்களும் நிறைய அருவிகளும் ஜிலி ஜிலி ஜிலின்னு ஒரு இடம் இருக்கு. கொஞ்சம் தூரம் மலையில் ஏறணும், ஏறினதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மீன் போய் அங்கே சஹசிராட்சி லிங்கம் பண்ணிட்டு இந்திரனுடைய லிங்கம் வந்து ஒரு லிங்கம் இருக்கு. அப்புறம் அம்பாள் ஆவிர்வவிச்சிட்டு அந்த இடத்துல மலை மேலே அந்த க்ஷேத்திர புராணத்தில் சச்சாதுமா இந்த யக்ஷம் அங்கே ஏற்பட்டது அம்பாளுடைய ஞானஸ்வரூபிணி அவள் சொன்ன. அதனால தான் ஞானாம்பிக்கைன்னு சரி காலஸ்தியில் ஞானாம்பிக்கைன்னு அதான் சரி ஞானத்து உபதேசம் பண்ணுற அம்பிக்கானதுனால ஞானாம்பிக்கைன்னு சரி. அதனால இங்கே தெய்வ பாகத்தில் இப்படி இருக்குது, அந்த கலஹஸ்தி க்ஷேத்திர புராணத்தில் இப்படி இருக்குது. இந்த கேமபிரகத்தினுடைய கதையே இதுலேயும் இருக்கு, அதுலேயும் இருக்கு. இதுல காலம் சொல்லியிருக்கு, அதுல தேசம் சொல்லியிருக்கு. அங்க ஞானாம்பிக்கையாக ஆவிர்வவிச்சார் அந்த மலை மேலேன்னு அங்க சொல்லியிருக்கு. அதனால ஸ்ரீராமனும் ராமனுடைய நவராத்திரியும் தேவியினுடைய நவராத்திரியும் ரெண்டும் சேர்ந்து வரது இந்த வசந்த நவராத்திரி. அதனாலதான் நாம ராமன தரிசனம் பண்ணினோம் அந்த இடத்துல, அங்கே தேவிய தரிசனம் பண்ணினோம். இந்த ரெண்டு இடமும் சேர்ந்து இந்த ஒன்பது நாள் இந்த நவராத்திரி வசந்த நவராத்திரியில பூர்த்தியாச்சு. அதனால அம்பாளுடைய அனுகிரகம் இந்த ஊரெல்லாம் சமமாக இருக்க வேண்டியது. ஸ்ரீராமன் எல்லாத்தையும் ரசிக்க வேண்டியவர். ராமனுக்கு ஆபதாம் அபகர்த்தாரம் தாதாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாமிகம் ஆர்த்தானாம் ஆர்த்திஹந்தாரம் பீதானாம் பீஜநாசனம் திசதாம் காலதந்தம் ராமச்சந்திரம் நமாமிகம் நம கோதண்டஸ்தாய சந்தீகராய கண்டிதாஜல் தீத்தாய ராமாய ஆபன் நிவாரணே அக்ரஸ்புஷ்டுதச்சை பாரிஷதச்ச மகாபலோ ஆகர்ண பூர்ணதர்மானோ ரட்சேதாம் ராமரட்சணோ சன்னத்த கவசி சக்ரி சாப சாரங்கதரோ இவ கச்சன் மமாக்ரதோ நித்யம் ராமஸ்பாது சுரக்ஷணா. மாதிரி அவருடைய சகலத்தையும் நம்முடைய குடும்பக்ஷேமம் தேசக்ஷேமம் லோகக்ஷேமம் எல்லாத்தையும் சற்றா ராமனுடைய சரணத்தில் நாம் அர்ப்பணம் பண்ணி அவனுடைய ஸ்மரணமே பண்ணிட்டு இருந்த சகலக்ஷேமங்களும் நோக்குண்டாகும். அவன் அனுகிரகம் பண்ண வேண்டிய நோக்கில்
சற்ற அம்பிகையும் ராமனும், ராமன் தான் அம்பிக்கை, அம்பிகை தான் ராமன், அந்த அம்பிச்சே கிடையாது. இந்த ஒரு புருஷ ரூபமா அங்க அனுபவிச்சிருக்கா, நீங்க சற்ற சக்தி ரூபமாக அனுபவிச்சிருக்க. இந்த மாதிரி ராமன எல்லாருக்கும் ராமன் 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 மட்டும்தான். அது எடுத்தாலும் வடக்கு துளசிராம் துளசிதாசோ, இங்க காசியில, இங்க திருவியத்துல ஐயாரோ, இன்னொண்டு அருணாச்சல கவிரா எருணத்தர், அருணாச்சல கவிர ராமாயணம் சிலையாடியும் ஒரு கஷேத்திரம், அங்க ஒரு பாட்டுக்கு ராமனை பத்தி அவர் பண்ணிட்டு இருக்கார். எந்த மகான்கள் இருந்தாலும் என்ன ராமனையே சொல்லிட்டு இருக்கேன்னா, நித்தியம் பாயசத்துக்கு சக்கரையே ஓட்டுட்டு இருக்கே அப்படின்னு கேட்டா என்னன்றது. நம்ம சித்தத்துக்கு இனிக்கணும்னா அது சக்கரை ஒரு சமான் தான் இருக்கு. அதனால ராமனையே தான் சொல்லிட்டு இருக்கேன்னா, ராம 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 ராமன்ட்டு அம்பிக்கையும் ராமஸ்வரூபம் தான், சக்தி சுரூபமா சாட்சாத் ஈஸ்வனுடைய ராமசாக சொல்லிருக்காரு. இங்க இடத்துல புருஷ ரூபமா சீதாசயம் நமக்கு ஆரம்பம். இது ரெண்டும் ஒரே காலத்துல உற்சவம் ஆரம்பம், ஒரே காலத்துல ஒரே நடந்து ரெண்டும் கூட்டி தெய்வத்துல இப்படி இருக்கு. தெய்வம் பாத்திருக்கேன், இந்த இடம் பாத்திருக்கேன், தெய்வம் சொல்லிருக்கேன், இந்த இடம் ஞாபகம் இருக்கும் உனக்கு எனக்குலையா? இந்த தேவி ஆயுர்வேத குமார் உபனியாக இருக்கிற நவமியில, இந்த சைத்திர சுக்கல நவமியில ஆயுர்வேதாருன்ட்டு அதனால ஞானாம்பிக்கையா இருந்து நமக்கு அம்பாள் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. சச்சா சர்வாபத்தையும் ரட்சிச்சுண்டு சார் ராமன் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு. ஜானகி காந்த ஸ்மரணம் நம பார்வதி பதயே. அப்போ எல்லாரும் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு தாயார் இடத்துல 10 குழந்தைகள் இருக்கிறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதனால உலகம் முழுக்க ஒரு தாயாருடைய குழந்தைகளா இருந்து நிமிஷமா இருக்கணும். அதுக்காகத்தான் அம்பாளை வந்து உபாசிக்கணும். ஒவ்வொரு கோவில்லையும் அம்பாள் உடைய சன்னிதானம் வச்சுக்கிறதுக்கு உத்தேசம். அதனால உலகங்கள் எல்லாரும் ஒரு தாயினுடைய குழந்தைகள் நாம் எல்லாரும் ஒருவருக்கொரு உபகாரம் செய்ய உள்ளவனும் நம் பிறந்த எல்லாரும் உபகாரம் செய்யாமல் ஒரு ஜென்மம் இருந்ததுன்னா அது உணவு ஜென்மம் தான். அதனால முடிந்த வரையும் நாம் அறாம பொறுத்தே இருக்கு, ஒரு உபகாரம் செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கணும். என்ன மாதிரி உபகாரம்னு கேட்டால், இந்த மாதிரி தீர்மானம் இப்படி தான் உபகாரம் பண்ணுறதுன்னு நிச்சயமாக சொல்ல முடியாது. அவள் அவளுடைய ஒரு நிலைமையில் என்னென்ன உபகாரம் செய்யலாமோ அந்த உபகாரம் செய்யணும். முதல் உபகாரம் உலகத்தில் சொல்றது உண்டு வழக்கம், தனக்கு மிஞ்சி தர்மம்னு சொல்றது. நாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான் பிறத்தியார் பிறருக்கு நாம் உபகாரம் செய்ய முடியும். நாமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம்னா உபகாரம் பண்ணுங்கிற நினைவு வர்றது கஷ்டமாக இருக்கும். ஆனால் தான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் பிறத்தியாருக்கு உபகாரம் செய்யறதுங்கிறது சில ஆத்மாக்கள் அப்படியும் இருக்கா. தான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தாலும் அந்த கஷ்டத்தை நாம் நினைச்சோ சொல்லியோ என்ன பிரயோஜனம், கஷ்டம் இருக்க தான் இருக்குது. நான் சொல்லின்றதுனாலையும் நினைச்சின்றதுனாலையும் இந்த கஷ்டம் தீரப்போகிறதா? இதுதான் நாலு பேருக்கு உபகாரம் பண்ணாதனால தானே இவ்வளோ கஷ்டம் நம்ம அடையிறோம். ஆனால் இப்போது நம்ம கஷ்டம் இருக்கு இதை நினைக்காமல் விட்டுற வேண்டியதான். இது பிரத்தியாரம் சொல்லி அவளை நம்ம தீர்க்க போகிறாள் அவளும் அதனால் ஒன்றும் இல்லை. இந்த கஷ்டத்தை கூடிய வரைக்கும் இப்போ அதனால் அது தீர்க்கிறதுக்கு பிரயத்தனம் கொடுவோம். கஷ்டம்னு இருக்காது, துக்கப்பட வேண்டாம், அழ வேண்டாம், ஒருத்தரோட போய் நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லிக்க வேண்டாம், நாமும் அழ வேண்டாம், பிரத்தியாரண்ட போய் சொல்லிக்க வேண்டாம், வரதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் இந்த கஷ்டத்துக்குள்ளே நம்மளால் ஏதானும் போகிறதுக்கு நம்ம உபகாரம் பண்ண முடியும்னா செய்யணும் அப்படிங்கிற எண்ணம். அது அப்படியே பழக்கத்தை கொண்டு வரணும். இந்த ஞாபகத்தை மாத்திரம் இப்போ நான் வச்சுருக்கணும். மாதிரி தனக்கு மிஞ்சி தர்மங்கிற மாதிரி கூடிய வரைக்கும் நாம் வந்து கஷ்டம் இல்லாமல் நாம் இருந்தோம்னா தான் பிறருக்கு நம்மளால் கொஞ்சம் உபகாரம் செய்ய முடியும், சகஜமாக செய்ய முடியும். கஷ்டம் இருந்தாலும் செய்கிறது ரொம்ப திருடமான மனசுள்ளவளுக்கு, ரொம்ப உத்தமமான நிலை உள்ளவளுக்கு. சாமானிய வாழ்க்கை உள்ளவர்களுக்கெல்லாம் நாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான் நாம் ஏதாவது பிரத்தியாருக்கு உபகாரம் பண்ண முடியும். அது மாதிரி கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம் எவ்வளவு குறைச்சி செலவழிக்கணுமோ செலவழித்து கொள்ளணுமோ அவ்வளவு குறைச்சி செலவழிச்சுட்டுமோனா நாம் பிரத்தியாருக்கு நம்மளால் ஒரு உபகாரம் செய்ய முடியும். இப்போ ஒவ்வொரு வருஷம் ஆகாரம் கிடைக்கல, துணி பஞ்சம் வந்துட்டுது, இல்லைனா உணவு கொஞ்சம் வந்துட்டு, அதனால் ரேஷன் போடணும், இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் வெளிநாட்டில் எங்கேயாவது அரிசி வர வைக்கணும்னு இப்படி எல்லாம் பேப்பர்களை பார்த்துட்டு இருக்கோம். நாம் சின்ன வயசாக இருக்கிற காலத்துலலாம் சாப்பாட்டுக்குன்னு ஒரு கஷ்டம்னு ஒருவருக்கும் இருக்காது. எப்போவாவது
ஐம்பது வருஷத்துக்கு வரும், நாற்பது வருஷத்துக்கு வரும், இப்போ அது ஒரு கரு வரும், கொஞ்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் போயிடும், அடுத்த வருஷத்துல மழை பெஞ்சா போயிடும் அப்படின்னு. சாமான்யமாக ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்காகனு கஷ்டமே இருக்கிறதா கேள்விப்பட்டதில்லை. இப்போ இப்போ வருஷா வருஷம் அநேகம் எப்போ பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு ஒரு தான் கொஞ்சம் உணவு சரி கட்டிக்கிறதுன்னு சொல்கிறாங்களே தவிர பாக்கி வருஷங்கள்லாம் குறைவாக தான் இருக்கு. அதனால் ரொம்ப கஷ்டப்படுறது அப்படிங்கிற சமாதானம் ஜாஸ்தியாக இருக்கு. துணியும் ஒரு சமயத்தில் ரேஷன் போட்டுடுறா, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சில வருஷம் வரங்க வாங்க வேண்டியிருக்கு. சில வருஷத்தில் ஜாஸ்தியாக இருக்குது, அதெல்லாம் நெருப்பு வச்சு இருக்கணும்னு சொல்லி அப்படி சில பேர் சொல்கிறேன் சொல்கிறேன். இப்படி என்னென்னமோ போனாங்கன்னா இருக்கிற வீடு போகிறதுல அதனால் ஜாஸ்தி துணியெல்லாம் ஜாஸ்தி துணி உற்பத்தி பண்ணிவிட்டால் பாக்கி இந்த துணிக்கெல்லாம் வேற குறைஞ்சி போகிறது, அதுக்காக இப்போ மில்லெல்லாம் நிறுத்திவிடுவோம்னு அப்படி வேறு சமாச்சாரங்கள்லாம் சொல்கிறாரு. இப்போ என்னென்னமோ பண்ணி பண்ணிட்டுருக்கேன். இது எல்லாத்தையும் விட நாம் இவ்வளவு குறைவாக நம்ம செலவழிச்சிக்கணும், அவ்வளோ குறைவாக நம்ம செலவழிச்சுட்டு கொஞ்சம் எவ்வளோ நம்ம ஏழ்மையாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் மிஞ்ச வச்சு யாராவது ஒருவருக்கு அநேகமாக நம்ம வீட்டில் யாராவது ஒருவரை கூப்பிட்டு ஒரு ஏழையை கூப்பிட்டு அன்னம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் சாப்பிடணும் அப்படிங்கிற வழக்கம் பெரியவர்கள் நல்ல அதுக்கு விருந்தோம்பல்னு பேர் தமிழ் புஸ்தகங்கள் தான் இருக்குது. சாஸ்திரங்களில் அதிசி பூஜைன்னு ஹிந்துக்கு இருக்குது. ஒரு அதிசி வந்தாலும் அவளை பூஜிக்கணும். அதிசி அபியாகத்தாலும் அதிசின்னு நாம கூப்பிடணும். அபியாகத்தாலும் நம்ம தேடுகிறவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அண்ணன் இல்லைன்னு சொல்லக்கூடாது இருக்கும். அப்படி இருக்கிறதுனா இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒருவரும் அந்த மாதிரி சங்கல்பம் வச்சுன்னுட்டா அப்புறம் இந்த கம்யூனிசம் அது எதுவும் ஒன்றுமே வேண்டாம், எல்லாருக்கும் அண்ணன் வேணும். இப்போ சீமையிலெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா வயசானவங்க சொல்கிறதுனா வயசானவர்களுக்காக ஒரு தனியாக ஒரு கட்டடம், தாய்ப்பு சிறு குழந்தைகளுக்காக தனியாக ஒரு கட்டடம்னு தனித்தனியாக இப்படி வயசானவளை என்ன பண்ணுறதுன்னு பெரிய ப்ராப்ளம் அவளுக்கு. அவளெல்லாம் ஒரு இடத்துல கொண்டு தள்ளி அது கவர்மெண்ட் அது கால் வை அப்படின்னு இப்படிலாம் சொல்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது நம்ம நல்ல நம்ம தேசத்தில். அப்புறம் ஒரு வாழ்க்கை ஒரு குடும்பம் அப்படின்னு ஒருத்தருக்குற ஒரு அன்பு, அந்த அன்போடு நடந்துன்னு வந்து இப்போ புருஷன் காலம் ஆகிட்டால் அவளுக்கெல்லாம் தனி ஒரு கட்டடம் கட்டு, அவளுக்கெல்லாம் ஒரு நிலையம் கட்டு, இல்லைன்னா வயசான அவளுக்கெல்லாம் வீட்டில் வச்சுக்கூடாது, அவளுக்கெல்லாம் ஒரு நிலையம் கட்டு, இப்படிலாம் இதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்புங்கிறது போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் உபகாரம் செய்யணும்ங்கிறது நினைவே போய் எல்லாம் ஒரு ஆபியஸ் மாதிரி அப்படி இருட்டு வச்சு வீட்டில் தானே சமையலே பண்ண வேண்டாம்னா இங்கேனும் ஃபுட்லேண்ட்ல இருந்து கொண்டா இல்லைன்னா என்ன அந்த ஹோட்டல்லேருந்து கொண்டா வீட்டில் ஒருத்தர் சமையல் பண்ணிக்கிறது சாப்பிட்றதுன்னு அந்த பழக்கமும் போயிட்டுது. பெரியவர்கள் காமிச்ச வேண்டிய கடமையும் மறந்து போச்சு. குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, பெரியவர்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கஷ்டப்பட்டவாள் யாசித்தால் அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை, இதெல்லாம் எல்லாம் கவர்மெண்ட் பார்த்துட்டா தான் உண்டு ஒன்று. அப்படி ஆகாமல் நாமே அவாவா அந்த குடும்பத்தில் முதல்ல உபகாரம் இந்த மாதிரி உபகாரம் செய்யணும். அதுக்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு குடும்பமும் இப்போது ரொம்ப கஷ்டப்படுறது, கடன் வாங்காத குடும்பம் ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த மாதிரி கடன் வாங்க முடியாத நிலமை நம்ம வச்சுக்கூடாது. குடும்பமும் இந்த மாதிரி கடன் வாங்குறது ராஜாங்கங்கள்லேயும் வர காட்டிலும் செலவு ஜாஸ்தியாக இருக்குதுன்னு அவளும் கஷ்டப்படுறா, அவளும் கடன் வாங்கி தான் ஒரு காரியங்களை செய்யணுன்ட்டு. இப்போ கடன் வாங்காமல் இருக்கிறது தான் பெரிய உபகாரம். தனக்கு மிஞ்சி தருமம்னு நாம் கடன் இல்லாமல் இருந்தால் தான் நாம் இன்னொருவருக்கு ஒரு உபகாரம் செய்ய முடியும் சொல்கிற வழக்கம். வரவே சிரித்து செலவே பெருத்து அதுவே ஒரு பெரிய திருடுன்னுட்டு அசுவத்து ரொம்ப கஷ்டத்துக்கு கொண்டு விடும் எல்லா காரியங்களையும். இப்போ நாங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், உடம்புக்கும் சௌகரியமாக இருந்தது. சாமானியமாக கிராமங்களில் ஒரு கேவுரு கூழ், களி, கஞ்சி, கூழு இது மூணும் கஞ்சி சாமானியமாக இருக்கும். அதுக்கடுத்த போல் கூழு இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணும் ஒரு களி. இது மூணும் எந்தெந்த ஊரில் எந்தெந்த தானியம் ஆகப்படுறதோ நல்ல தானியங்கள், அந்த தானியங்கள்லேருந்து கம்பு கேவுரு இதில் வச்சுட்டு நாங்கள் பெரிய நாளில் தான் சாப்பிட்டுருந்தோம். இப்போ திடீர்னு அந்த நாளெல்லாம் இல்லாத ஒரு பஞ்சமத்து போகிறதுக்கு காரணம் புயங்கரிசி கூட சேர்ந்துட்டுருந்தேன். எல்லாருக்கும் பச்சரிசாக வரணும்னா ரேஷன் போட வேண்டியிருக்கு. அதனால் முன்னாள் நான் கேட்டிருக்கேன் ரொம்ப ஆச்சாரம் உள்ள பூஜை ஹோமம் வளர்க்குறது பூஜை பண்ணுறது இப்படி பண்ணிட்டு இருந்த பெரிய வேதம் படிக்கிறது இப்படி இருந்த ரொம்ப பெரிய வேலை இருக்கிற வேலாரும் கூட பச்சரிசி கொஞ்சம் பண்ணி சாஸ்திரத்துக்கு மந்திரம் சொல்லி முதல்ல போட்டு வாய்க்கு பிராணாகுதி பண்ணிக்கிறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் பச்சரிசி வச்சுட்டு ஒரு கை ஒரு பிடி அதுலேருந்து வச்சுட்டு பாக்கியெல்லாம் இந்த கேவரும் கூழும் இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிட்டுருந்தான்னு சொல்லி
நான் கேட்டிருக்கேன். வீடும் அப்படிதான், இப்போ சாமானியா ஒரு குடியானம் வந்தது, ஒரு உடற குடியானம், அது ஒரு பறையருடைய குடிசை. அதே மாதிரி தான் பிராமணர்களுக்கும் அக்ரஹாரத்தில் அந்த மாதிரி சின்ன குடிசையாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் வைசியர் எல்லாம் ராஜாங்கம், அதுதான் கொஞ்சம் உயர்ந்த வீடுகளாக இருக்கும் சொல்கிறேன். ஏன்னா அவருடைய கடமை திரைகளோடையும் திரையந்தரோடையும் சொல்லி கப்பல் வியாபாரங்கள் பண்ணி இதுலேருந்து நவரத்தனங்கள் எல்லாம் கொண்டு வந்து அதுவும் ஒரு இடத்துல இருக்கணும் இல்லையா. அதுக்காக வைசியர்களுக்கு ராஜாங்கள் ராஜ்யபாரம் பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் பெரிய மாட மாளிகைலாம் மாளிகைங்கிறது அவளுக்கு இருக்கும். தவிர வாய்க்கிருக்க முடியாத குடியானவர்களோ அது பறையர்களோ பிராமணர்களோ பிராமணர்களுக்கெல்லாம் ஆசிரமம் வந்து வேறு. அதனால் இவரை விட முடியாது இருக்கும், அவரை விட முடியாது இருக்கும் பாக்கி இல்லை. வைசியர்களுக்கும் அரசியர்களுக்கும் மாத்திரம் ஏன்னா அந்த ஒரு கலை சிற்பம்ங்கிறது, அந்த ஒரு கட்டடம் கட்டுறதுங்கிற சிற்பம் வீணாக போகக்கூடாது, அது தெரிய மறந்து போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி வைசியர்களுக்கும் அரசியர்களுக்கும் மாத்திரம்னா கொஞ்சம் உயர்ந்த வீடுகள் இருக்கும். பாக்கியெல்லாம் பிராமணர்களுக்கெல்லாம் ஆசிரமம் தான் இருக்கும், இவர்களுக்கும் குடிச்சு தான் இருக்கும். சாப்பாடும் இப்படிதான், எது எங்கெங்க சாப்பிட்றதோ அதுதான் கட்டின்னு இருப்பாங்க. அதனால் எல்லாரும் ஒன்றையும் சாப்பிட்றதுன்னுறப்போ ஒன்றும் போகாது. எது உடம்புக்கு சௌகரியம், வயிறு ரொம்ப இருக்கும், இப்போ சாப்பிட்றதுனால பலம் குறைஞ்சி போகிறது சரியிருக்கும். எல்லாரும் ஒரே சாப்பிட்றதுன்னு தானே உடம்பும் குறைஞ்சி போயிடுறது. அந்த அவசாரங்கள் சாப்பிட்றதா உடம்புக்கும் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி சாமான்யமாக ஒரு மானத்தை ரட்சிக்கிறதுக்கு அதில் ஒரு குளிருக்கு இந்த ஒரு கம்பளி இருக்கும். இப்போ ஆட்டடையாக போட்டுருக்கான் ஒரு கம்பளி, சாமான்யமாக கருப்பாக ஒரு கம்பளி இருக்கும், இல்லாமல் வெளுப்பாயும் இருக்கும். ஆடு மேய்க்கிறவங்க ஒரு கம்பளி போட்டுவோம், பணியில் உழைக்க வேண்டியதுனால அந்த மாதிரி கம்பளி இருந்தால் போகிற மனுஷனுக்கு. இதுவும் முழங்கால வரைக்கும் ஒரு துணியும் மூளை போத்திக்கிறதுக்கு நேரம் போத்திக்கலாம், தலையில் சிமுண்டாசு மாதிரி கட்டிக்கும் ஒட்டிக்கலாம். இங்கே வெயிலாக இருந்ததுனா இந்த மாதிரி ஒரு நாலு மணம் துண்டும், மேலுக்கு நாலு மணம், கீழுக்கு நாலு மணம் அருமணம் இதோடு இருந்தது. இப்போ நாங்கள் எல்லோரும் ஃபுல் சூட் போடுறது, சட்டை போட்டுக்கிறது அப்படின்னு வர சமயத்தில் அதிகமாக வேண்டியிருக்கு, தையல் கூலி வர வேண்டியிருக்கு, செலவை வர வேண்டியிருக்கு. துணியாக இருந்தாலும் நம்ம துணி நாமே வச்சு இது பண்ணிக்கலாம். இது எல்லாத்துலேயும் செலவு அதிகமாக ஆக துணி கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறது ஒரு சமயங்களில், அதுக்காக மில்லு வைக்க வேண்டியிருக்கு. மில்லில் ஜாஸ்தி துணி உண்டாயிட்டுனா இன்னொரு துணிக்கும் மில் துணிக்கும் கை துணிக்கும் வயிற்றுக்கும் சண்டைன்ட்டு அதுவே சண்டை வந்துடுது உலகத்தில். இப்படி இந்த அனாவசியமான சண்டையெல்லாம் இல்லாமல் ஆகாரம் எவ்வளோ மானத்தை ரட்சிக்கணும் அல்லது குளிரை ரசிக்கணும், இது ரெண்டுக்கு தான் வஸ்திரம் வேணும். அதனால் யாரோ சலகானிக்கு உர போட்டுக்கிற மாதிரி கை கால் எல்லாத்துக்கும் உர போட்டுக்கிறது உலகம் வழக்கம். அது நமக்கினத்துக்கு கையிலே சமாதிர வேண்டியது இல்லை. அவனே சரியில் போட்டது நம்ம எடுத்துக்கலாம், தச்ச துணியே போட்டுக்கூடாதுன்னு தர்மசாஸ்திரங்களும் இதில் இருக்குது. சீதவஸ்திரம்னு அது நாமே ஒரு ஓட்டை ஓடக்கூடாது. இல்லை சுகமாக தறியிலேருந்து எடுத்து அந்த கோடி துணியோடு தான் நம்ம கட்டிக்க வேணும். அதே மாதிரி தான் ஸ்திரீகளும் இப்படி தான் கட்டிக்கணும், புருஷர்களும் அதே மாதிரி தான் கட்டிக்கணும். புருஷன்னா ரெண்டு துணியாக கட்டிக்கலாம், கீழே ஒன்றும் மேல் ஒன்றும் ரெண்டு துணியாக கட்டிக்கலாம். தமிழ்நாட்டுக்கு ஒரே துணி சுற்றிக்க வேண்டியது. அந்த மாதிரி துணியிலேயே நம்முடைய பெரியவர்கள் இருக்கிற மாதிரி சட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகாரத்தையும் நம்முடைய பெரியவர்கள் இது பண்ணுறது அந்த மாதிரி குழு எது குறைச்சலான விலையில் சிறிய ஆகாரம் பண்ண முடியுமோ அது உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் அதிகமான பணத்தையும் செலவிச்சு துணியிலையும் ஆகாரத்துலேயும் அதிகமான பணத்தை செலவிச்சு இது ரெண்டும் இல்லாமல் ஒரு சம்மந்தம் இல்லாமல் காஃபி வேறு. இந்த காஃபி இந்த சாதாரணமாக ஒரு பட்டுப்படவை இது ரெண்டும் ஒரு குடும்பத்துக்கு நம்ம கணக்கு பண்ணிடுவோம்னா இந்த ரெண்டையும் நிறுத்திட்டு வேணால் மனுஷன் செத்து போயிட மாட்டான். கஞ்சி குடிக்கிறான், உடம்புக்கும் பலமாக இருக்கும். இது ரெண்டும் குறைஞ்சிட்டு தானே ஒரு குடும்பத்தில் எவ்வளோ செலவழிகிறதோ அதில் பாதிக்கு மேலே இஞ்சி போயிடும் கடன் வாங்க வேண்டாம். ஊருக்கும் போகிறல, என்ன சம்பளம் வந்தாலும் போகிறல அப்படின்னு ஊர் குடும்பம் அது கூலி கட்டினாலும் சரி, ஒரு 5000 ரூபாய் சம்பளம் கட்டினாலும் சரி, அதுதான் வைத்தியனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கோவில் பூஜை பண்ணுறதாலும் ஒருத்தருக்கும் போகிறலேங்கிற கஷ்டம் தான் அவளுக்கு அதிகமாக இருக்குது. ராஜாங்கத்துக்கும் அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. நாமெல்லாம் குறைச்சுட்டா ராஜாங்கத்துக்கும் கஷ்டம் இருக்காது, எல்லாம் சேர்ந்தான் ராஜாங்கம். அதனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவசியம் என்ன அவசியம் இல்லாத என்ன, பெரியவர்கள் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால ஆம்பளைன்னா ஏதோ ஒரு துணி இடிக்கிறதுக்கு முழங்கா மட்டும் ஒரு துணி, மேலே ஒரு துண்டு, இது போகிறோம். இப்போ இதுக்கு பேருக்காவது காந்தி அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு துணி மாத்திரம் கட்டிட்டு நான் வந்து இங்கிலீஷ் சக்கரவர்த்திகிட்ட போனால் கூட அந்த மாதிரி தான் போவேன் அப்படின்னுட்டு நம்ம குடியானவெல்லாம் அப்படி தானே கட்டின்னு இருக்கான் அப்படின்ட்டு.
அதெல்லாம் அது மனைகம் மறந்து போச்சு. அதுதான் கொஞ்சமாவது பண்ணிட்டு இருந்தேன். அந்த மாதிரி நான் எல்லாரும் ஒத்துரு பண்ணி என்ன பிரயோஜனம், எல்லாரும் சட்டையே போட்டுக்க வேண்டாம். இப்போ நம்ம அனாவசியம் வெள்ளக்காரனை பார்த்து நம்ம ஒரு ஒன்றுக்கு ஒன்று பார்த்து பண்ணிக்கிற மாதிரி நம்ம நாட்டில் இந்த கிராப் பண்ணிக்கிற செலவும் இல்லை. பழைய நாளில் ஏதோ கொஞ்சம் குடிமை வச்சுட்டுருப்பான், அதோட ஃப்ரீயாக போயிடும். சகல ஜனங்களும் எல்லா ஜாதிகளும் குடிமை தான் வச்சுட்டு இருந்தது. அதனால் கிராப் பண்ணிக்கிறதுன்னா இது குடிமைன்னா ஏதானும் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட ஃப்ரீயாக போயிடும். இதுக்குன்னா இதுக்கு வாங்குற சாமான், இதுக்கு அவனு கொடுக்கறது இல்லை, நாம வாங்குறதானே அதுக்கு வேண்டிய செலவு, இதெல்லாம் இது அனாவசியமான சமாச்சாரம். இதிலெல்லாம் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து நாம் கடன்லாம் பண்ணிட்டு வானா. இந்த மாதிரி இந்த ஆகாரத்துலேயும் கண்ட ஆகாரங்களை போட்டு இந்த மாதிரி பண்ணுறதுனால வியாதி வேறு வர்றது, டாக்டருக்கு வேறு வெளியில் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த என்னால் இவ்வளோ அதிகமாக இல்லாமல் எவ்வளோ குறைச்சிக்கணுமோ நமக்கு ஆகாரம். இப்போ காஃபி குடிக்கிற இந்த பழக்கங்கள்லாம் ஒரு வருஷத்துலையாவது குறைச்சிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டு இன்னும் செட்டை போட்டு வேண்டாம். என்ன இது வந்தாலும் சரி சர்க்காரில் அதுக்கெல்லாம் வேணால் ஸ்ட்ரைக், நல்ல விஷயத்துக்கு ஸ்ட்ரைக் பண்ணலாம். அனாவசியமான விஷயத்துக்கெல்லாம் போய் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு செண்டை போட்டுன்னு இருக்கிறதுக்கெல்லாம் அண்ணா ஐயா நம்ம எங்கள் பெரியவரெல்லாம் ஒரு மேலே துணிதான் போட்டுருந்தான், இடுப்புல தான் கட்டின்ட்டு இருந்தான், அதோடு தான் நான் வருவேன் அப்படின்னு அதோட ஏற்பாடு. நம்ம நாட்டுக்கு புதுசாக உள்ளக்கார மாதிரி நமக்கெல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு கிராப் பண்ணி வரணும்னா வேண்டாம் எனக்கு உத்தியோகம், கிராப் பண்ணிக்காக தான் வருவேன். எங்கள் பாட்டம் கொடுத்தானே இப்படி இருந்தால் போகிறேன் எனக்கு உபயோகம் இருந்தால் பாட்டம் காட்டிலும் வேறு எதுவும் பண்ணிக்கும். உபயோகம் இல்லாத காரியத்துக்கெல்லாம் உள்ளக்கார மாதிரி நாம எனக்கு வருஷம் போடணும். அவன் என்ன நம்ம பார்த்து அவன் தான் குடிங்க வச்சுக்கிட்டுவேன், அவனை பார்த்து நாம எனக்கு கிராப் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஜனங்கள் எல்லாரும் நமக்கெல்லாம் முதுவாக பல்லு பிறப்ப பதினெட்டு ஜாதின்னு சரி எல்லா ஜாதியில நாட்டாமக்காரர்களும் சேர்ந்து ஒரு காரியங்களை தீர்மானம் பண்ணுறது ஊர் காரியங்களை. அதுதான் பல பற்றையின்னு சரி ஒவ்வொரு பற்றைன்னு சொல்கிற வரைக்கும் அநேக ஊரில் ஒரு பற்றை மாத்திரம் பிரதானமாக இருக்கும். பெரிய இந்த மாதிரி பெரிய ஊர்களில் ஒவ்வொரு பற்றையும் சேர்ந்து எல்லா பற்றையும் சேர்ந்து எல்லா நாட்டாமக்காரர்களையும் சேர்ந்து பண்ணிக்குவேன். அந்த நாட்டாமயங்கள் இருந்தானா அப்புறம் நாட்டாமை இருந்த காலங்களில் சரியாக நடக்கிற காலங்களில் போலீஸுக்கு காரியமே இல்லை. ஒரு ஜாதியில் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த ஜாதி நாட்டாமக்காரர்களே கூப்பிட்டு அவனுக்கு உடனே அதை கவராமல் கொடுவா, அப்புறம் அவன் வீட்டுக்கு போகிறதில்ல கட்டுறதில்ல, அவனுக்கு கட்டுப்பாடு பண்ணுறான்னா அந்த தப்பு அதோடு நின்று போயிடும். அதனால் இப்போ திருடுறது, பொய் சொல்கிறது, மோசம் பண்ணுறது, கெட்ட நடவடிக்கை பண்ணுறது, இது எல்லாத்தையும் அந்தந்த ஜாதி நாட்டம் சரியாக இருந்த காலங்களில் தப்புங்கிறத பாவங்கிறத நம்ம நாட்டில் இல்லவே இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி போனதுனால கவலை போனதுனால பாவம் கெடுதல் அதுக்கு போலீஸ்காரா அதுக்கு ஸ்ட்ரைக்குகள் இதெல்லாம் வந்து கஷ்டங்கள் இதெல்லாம் ஜாஸ்தியாக வருது. அதனால் அந்தந்த ஜாதி நாட்டம் எல்லாம் ஏற்பட்ட காரணம் எல்லாருக்கும் ஜாதி இல்லாமல் எல்லாம் ஒன்றா இருந்து தானே கட்டுப்படுத்த முடியாது ஜனங்களை. ஒரு ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு நாட்டம் ஜாதி நாட்டம் வச்சுருக்கோம்னா அவருக்குள்ளே கொடுக்கல்வாங்கன்னா அப்போ இவன் ஆறு எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லா தெரிஞ்சுக்கிடும். அவள் பந்துக்கெல்லாம் சேர்ந்து அப்பா இவனை விலக்கி வச்சுட்டேன் இந்த மாதிரி தப்பு பண்ணாதே, அதுக்கு இந்த மாதிரி அவராது மாதிரி கோவிலுக்கு இதாக கட்டு, இல்லை ஒரு பிராயசத்தை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் அப்போது ஒரு பயம் இருக்கும் ஜனங்களுக்கு. அப்படி இல்லாமல் இருந்தானா போலீஸ்னா அவன் போலீஸ் அவன் அடிக்கிறான், நாம் கல்வி அடிக்கிறான், அவன் இந்த தடி இருக்க அடிக்கிறான் அப்படின்னு ஒருத்தருக்கத்த சண்டையாக வர்றது தெரியுது. ஒரு பந்துக்கள் மரியாதை அவர்களுக்குள்ளே கட்டிருந்ததுன்னா உலகத்தில் கட்டந்தவைக்கெல்லாம் துஷ்டத்தனங்கள் அதெல்லாம் ரொம்ப குறையும் பார்த்துண்டு. அதனால் முதல்ல நம்ம குடும்பத்துக்கு தனக்கு மிஞ்சி தர்மங்கிறதுக்கு நாம் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறவா எவ்வளவு குறைச்சலான விலையில் புடவை எடுக்கிறாலோ அந்த புடவை நாம் எடுக்கிறது. ஆகாரத்தில் அவசியம் இல்லாத சாமான்லாம் நமக்கு வேண்டாம். ஏதோ ஒரு கஞ்சி கிஞ்சி, ஒரு அரிசி கிஞ்சியோ கோதுமை கிஞ்சியோ ஒரு கேவரு கிஞ்சியோ அந்த மாதிரி இது ரொம்ப குறைச்சலான விலையில் கிடைக்கிறதோ அந்த மாதிரி நம்ம குடும்பத்தை பண்ணிக்கிறது. நமக்கு 1000 ரூபா சம்பளம் இருந்தாலும் பாதகம் இல்லை. நான் ஒரு 30 ரூபாய்க்குள்ளே காரியத்தை பார்த்துட்டு பார்த்துருக்கிறது இந்த 1000 ரூபாயை நம்ம ஆட்டம் இன்னும் எவ்வளோ குடும்பத்துக்கு உபகாரம் பண்ணலாம். வாஸ்தவத்தில் கஷ்டப்படுறவாளுக்கு இந்த மாதிரி அப்போ தான் நமக்கு தர்மம். ஒவ்வொருவரும் இன்னைக்கு கவனித்து பார்த்தா நம்ம இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறோம் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு கடன் வாங்க வேண்டியதுக்கு கஷ்டப்படுறதுன்ட்டு மாதம் மாதம் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம். அப்புறம் ஒரு கல்யாணம் கூட வீட்டை வைக்க வேண்டியது நல்லா சேர்க்க வேண்டியிருக்கு, அதனால் வியாபாரத்தை வைக்க போச்சுருக்கு. இப்படிலாம் கஷ்டப்படுறோம் அறியாமையினால தான், அஜ்ஞானத்தினால தான் அப்படி தான் கஷ்டப்படுறோம். அதனால் அந்த அஜ்ஞானங்கள்லாம் நமக்கு இல்லாமல் நம்ம வந்து புறத்தேற மாதிரி வருஷம் இந்த அனாவசியமான செலவெல்லாம் இந்த குடிமைக்கு திருச்சிக்கிறது வேண்டாம், காஃபி வேண்டாம், புடவை வந்து கொஞ்சம் அதிகமாக எவ்வளவு குறைச்சலான. இப்போ ஒரு குடியான ஸ்திரீ இருக்கா, ஒரு கூலி செய்கிற குடியான ஸ்திரீ அந்த மாதிரி கூட அவளுக்கு மானம் ரசிச்சுக்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரசிச்சுட்டா போகிறோம். உயர்ந்த இது வேண்டவே வேண்டாம். இதில் இன்னொரு தோஷம் கூட இருக்குது. ஒரு பட்டுப்புடவை எடுத்தோன்னா அதில் எத்தனை புழுவை கொண்டும் ஒரு 1 கோடி புழுவை கொண்டும் ஒரு புடவை வேண்டியிருக்கு. இந்த பாவம் நமக்கு என்னத்துக்கு?
பட்டு பூச்சியில இருந்து தான் வர வேண்டியிருக்கு. அந்த பூச்சியெல்லாம் வெந்நீர்ல போட வேண்டியிருக்கு. அதுல போட்டுதான் நாம எல்லாம் துணியும் பண்ணிட்டு இவ்வளவு பாவம் வேற. இந்த பாவம் தான் நமக்கு வந்து கஷ்டமா வந்து அப்புறம் வந்து சேர்றது. அதனால இதெல்லாம் ஒன்றும் வேணாம், இதோ நின்றுப்படுது. அதுலயும் ரொம்ப ஏழையா இருக்கிற வயதில் வாங்குறாலும் அது போட நமக்கு பணம் இருந்தாலும் அது வேண்டாம் அப்படின்னு இந்த புடவை, அடுத்தவள ஒரு காப்பி, அதுக்கப்புறம் கிராப் பண்ணிக்கிறது, ஆகாரத்தில் நவதானியங்களும் எது கிடைக்கிறதா ரொம்ப சுலபமாக உடம்புக்கு மாத்திரம் கெடுதல் இல்லாமல் நல்லா ஒரு கஞ்சியாக போட்டு மோரை விட்டுட்டோம்னா உடம்புக்கும் திடம், உடம்புக்கும் ஜீரணமாயிடும். இந்த அஜீரணங்கள்லாம் வராது, கஷ்டம் வராது. அனாவசியமாக இப்போ இது பண்ண கூடிய வரைக்கும் கிளப்புக்கே நம்ம போகாமல் இருந்துட்டோம்னா ரொம்ப சௌகரியம். கிளப்புக்கு போகாமல் இருக்கவே முடியும். இது இப்படியே பழக்கம் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ ரெண்டு பொறி வச்சுக்கிறது, அவள் வச்சுக்கிறது, எல்லாம் வச்சுக்கிறது, அந்த பொறி கஞ்சி அல்லது பொரிய ஒரு தயிரில் ஊற போடுறது, அந்த சமயத்தில் வெளியில் எங்கேயானு போனோம்னா அதை சாப்பிட்டு இருந்துடுறது. அப்படியே பழக்கம் ஆகிட்டு தான் அது கஷ்டம் இல்லை. அதில் இன்னொரு இடத்துல போய் கிளப்பில் போய் சாப்பிட்டு அதில் இருந்து அனாச்சாரங்கள்லாம் ஏற்பட்டு, வியாதிகளும் ஏற்பட்டு அனாச்சாரங்களும் ஏற்பட்டு இந்த கஷ்டங்கள்லாம் வேண்டாம். அப்படிலாம் இருந்துட்டு தானே இப்போ நம்ம ஜனங்கள் இப்படி இல்லாமல்லாம் கடம்பட்டு கஷ்டப்படுறதுனால தானே எங்கே பார்த்தாலும் கிளப்பு தெருவுக்கு தெருவிக்கு வீட்டைக்காலும் கிளப்பு ஜாஸ்தியாக போச்சு. அப்புறம் சவரசாலை சலூன், அதுக்கப்புறம் செலவு தொழில், இது லாண்ட்ரி, இந்த மாதிரி இதான ஒரு முழுக்க இது பாதி பாதிக்கு மேலே அது இருக்கவே கொடுத்தவன் படத்தில் இருக்கு. நாம் கொடுத்தனக்காரெல்லாம் இந்த காரியத்தை பண்ணிட்டோம்னா அவனவன் அதே மாதிரி இருக்கும், அவனுக்கு கஷ்டம் இருக்காது. இது இந்த தொழில் அவன் வந்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் கிராமத்தில் அவன் சூட்சமாக இருந்து அவன் தொழில் நம்ம மாதிரி அவனும் இருப்பான். அப்படிந்து இப்படிலாம் வந்து அப்புறம் அவனும் கஷ்டப்படுறான். 1000 பேர் வச்சான்னா 900 பேர் நஷ்டப்பட்டு 100 பேருக்கு லாபம் வருது. ஏதோ பாக்கி 90 பேர் கடன்பட்டு கஷ்டப்பட்டு அதான் இந்த மாதிரி பெரிய கிராமத்தை விட்டு டவுனில் வந்து வியாபாரம் விட்டு எல்லாத்தையும் ஏலம் போட்டுட்டு இப்படிலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு அவனும் கஷ்டப்படுறான். அதெல்லாம் பண்ணாமல் நாம் எல்லோரும் சொல்ப வஸ்திரம், ஏதோ மேல் துண்டு ஒன்றும், கீழ் குட்டிக்கிறது கட்டிக்கிறதுக்கு ஒரு வஸ்திரம் ஒன்றும், வஸ்திரம் எவ்வளோ குறைச்சு. ஸ்திரீகளும் அதே மாதிரி குறைச்சலான செலவில் வஸ்திரம் எடுத்துக்கிறது. ஆம்பளைகளும் சட்டையிட்ட ஒன்றும் வேண்டாம், தையல்காரன் வேண்டாம், லாண்ட்ரி வேண்டாம், அவனவன் துணியும் அவன் தோச்சுட்டா லாண்ட்ரி வேண்டாம், இந்த கிராப்பு வேண்டாம். இதுவும் அவன் பழைய நாளில் ஏற்பட்ட மாதிரி பழைய நாளில் ஒரு தெருவுக்கோ ஒரு ஊருக்கோ அவன் 4 பேர் இருப்பான் சோரம் பண்ணுறதுக்கு, அவனுக்கு இந்த நெல் கொடுத்துட்டா அவன் எல்லாருக்கும் கொண்டு போய் நாமாவே கொண்டு போயிடும், அவனுக்கே அந்த நெல் போகிறோம், அவனுக்கு இந்த கஷ்டங்கள்லாம் இல்லை, அவனுக்கு ஏதோ தானிய அண்ணியும் கிடைக்கிறது கொடுத்துட்டு போனான் அப்பப்போ, அவன் குடும்பம் சௌக்கியமாக அவன் இருப்பான். இந்த மாதிரி அதிகப்படி செலவெல்லாம் நாம் குறைச்சிட்டு போனால் அதுக்கப்புறம் நமக்கு பிறருக்கு உபகாரம் பண்ண முடியும், ஒரு தைரியம் இருக்கும். நாமே எப்போ பார்த்தாலும் எல்லோரும் கடனாளியாக போயிட்டானா என்ன உபகாரம் பண்ணோம்னு என்ன எண்ணம் இருந்தாலும் நம்மளால் பண்ண முடியாமல் போயிடும். அதே மாதிரி தான் ராஜாங்கத்துக்கும் நாம் எல்லாம் இந்த மாதிரி பண்ணுவோம்னா ராஜாங்கத்துக்கும், ராஜாங்கத்துலேயும் இப்போ அவள் என்ன செய்கிறா, சீமையிலெல்லாம் அமெரிக்காவில் ஜனங்கள்லாம் எப்படி இருக்கா, இங்கிலாண்டில் எப்படி இருக்கா, நம்ம ஜனங்கள்லாம் அவ்வளவு இல்லை, அந்த மாதிரி நம்ம ஜனங்களையும் பண்ணணும், அவள் அந்த ஜனங்களுக்கு சமானமாக இருக்கணும், அதுக்காக 2 வருஷம் திட்டம் போடணும், முதல் 5 ஆண்டு திட்டம் ஆச்சு, 2வது 5 ஆண்டு திட்டம் போடணும். அதனுடைய முடிவு என்னன்னாட்டா எல்லோரும் ஃபுல் ட்ரெஸ் போட்டுக்கணும், எல்லோரும் கார் வச்சுக்கணும், ஆளுக்கு ஒரு கார் கொடுத்துக்கணும். இப்படி இருக்கிற கார்லேயே ஜனங்கள் மடிகிறதும் கஷ்டப்படுறதும் தாங்க முடியல. அந்த மாதிரி இப்போ ஆளுக்கு ஒரு கார் கொடுத்துக்கணும், சீவ மாதிரி இருக்கணும் எல்லோரும் அப்படிங்கிற மாதிரி முறையில் அதுக்கு தகுந்த எங்கள் பத்திரம் தார் ரோடு போடணும் அப்படின்னு அதுக்கு தகுந்த செலவு, அதுக்கு பணம் இல்லைன்னா அது கடன் வாங்க அமெரிக்காவிலேருந்து திருப்பி கொடுக்குற சமயத்தில் எல்லாம் கஷ்டப்படும். இந்த மாதிரிலாம் அவளும் என்னென்னமோ பண்ணிட்டுருக்கா. அவள் செய்ய வேண்டியது தேசத்தை ரட்சிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு பந்தோபஸ்துக்கு வேண்டியது, ராஜாங்கத்துக்கு செய்ய வேண்டியது, செலவு செய்ய வேண்டிய அவசியம். பாக்கி இருக்கிற நாடுகளுக்குள்ள குறைச்சலான செலவில் ஜீவிக்கக்கூடியது நம்ம இந்திய நாடு தான் இப்போ உலகத்துக்குள்ளே இருக்கிறது. இது நம்ம வந்து வெள்ளக்கார நாடு மாதிரி இப்போ 1 ரூபாயில் நாம் ஒரு 30 ரூபாயில் ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டா செலவு சாப்பிட்டுடலாம். இப்போ இருக்கிற நிலையில் இப்போ ஒன்றும் அதிக ஆடம்பரம் இல்லாமல் பண்ணிடலாம், 30 ரூபாய்க்குள்ளே சாப்பிட்டுடலாம். எவ்வளவு குறைச்சலாக இருந்தாலும் இப்போ 30 பவுன் வேணும். இப்போ பாக்கி தேசங்கள்லாம் 30 பவுன் 100 பவுன் குறைச்சி ஒரு குடும்பம் நடக்க முடியாது. எல்லா உலகத்தில் இருக்கிற சகல தேசங்கள்லையும் இப்போ அந்த மாதிரி நம்ம தேசத்தையும் இந்த மாதிரி திண்டாடி விட்டுட்டு அவள்லாம் எதனால இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னா, அவள் கொஞ்சம் பாக்கி தேசத்தில் போய் அவள் வியாபாரத்தினாலேயோ அவள் சாமான்லாம் இவ்வளோ சாமான்லாம் கொண்டு கொடுத்து அதுலேருந்து அவள் லாபம் சம்பாதிக்கிறதுனாலையோ இல்லது பாக்கி இதர ராஜ்யங்களை போய் ராஜ்யபாரம் பண்ணுறதுனாலையோ, இப்போ நேற்று வரைக்கும் இங்கே இருக்கிற வரிகளெல்லாம் வெள்ளக்காரன் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தான், இந்த வரியை கொண்டு அவன்லாம் செட்டை போட்டுண்டு கார் போட்டுண்டு
அவன்லாம் அழகாக வாழ்ந்துருந்துருந்தான். அதே மாதிரி இப்போ அமெரிக்கா வந்து நிறைய எல்லா தேசத்துலையும் வியாபாரம் பண்ணுறது, எல்லா வியாபாரங்களுக்கும் அதாவது இருக்குது. அதனால இந்த வியாபாரம் மூலமாக இதர நாட்டினுடைய பொருள்லாம் அவன் நாட்டுக்கு போய் சேர்றது, அதனால அவன் பணக்காரறானான். அதனால் அப்படி இல்லாமல் அவன் நாட்டில் இருக்கிறது அவன் தான் சாப்பிட்ணுங்கிற நிலைமை வந்துட்டு தானே எல்லாருக்கும். அது வச்சு தானே ஆனால் இன்னொரு தேசத்துலேருந்து இன்னத்தனை சுரண்டி இவன் எப்படி சாப்பிட முடியும், இவன் எப்படி நிறைய செட்டை போட்ட முடியும், எல்லோரும் ஒரே மாதிரி தான் இருக்க முடியும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஜாஸ்தி நம்ம பண்ணி விட்டுட்டா அப்புறம் நம்ம கஷ்டப்படணும். பாக்கி தேசம் மாதிரி பண்ணிவிட்டா இப்போ இருக்கிறத நாம் இதே மாதிரி ரசிச்சுக்கலாம் நம்ம நாட்டில். அதனால இனிமே இருக்கிற சட்டையும் குறைச்சிட்டு புத்திரி சட்டையும் போட்டுக்காம காஃபியும் குடிக்காம ஏதோ மோரையும் ஒரு கஞ்சியும் கூழும் களியும் இதை சாப்பிட்டுண்டு இதோ விசேஷ காலங்களில் புண்ணிய காலங்களில் அம்மாவாசி உரு போடுதுன்னா அன்றைக்கி தான் பச்சரி சமைக்கிறதுன்னு வழக்கம் வீடுகளில். அந்த அம்மாவாசிக்கு தெய்வ காரியங்கள் வந்ததுன்னா அப்போ மாத்திரம்தான் புங்கரிசி வேண்டாம், இந்த தானியங்கள் வேண்டாம், தெய்வ காரியங்களுக்கு அதை செய்வோம். அந்த மாதிரி காரியத்தை மாத்திரம் நம்ம செய்வோண்டு இருந்தோம்னா நம்ம நாட்டில் இப்போ எவ்வளவு குறைச்சல இருந்து ஒரு குடும்பங்கள் வாழறதுக்கு முடிகிறதோ அதை இன்னும் கூட பணம் வந்தால் தான் வாழணுங்கிற நிலைமையை கொண்டு வந்துருவா போல இருக்கு. இப்போ சர்க்காரில் பண்ணுறதை பார்த்தா இப்போ உறுதி பண்ணுறேன் உறுதி பண்ணுறேன், அங்கேருந்து கடை வாங்கி உறுதி பண்ணுறேன் உறுதி பண்ணுறேன்னா எல்லாருக்கும் இன்னும் நிறைய செட்டப் போட முடியாகும், இன்னும் அனாவசியமான சாமான்கள்லாம் வாங்கி உபயோகப்படுத்த முடியாகும். இவருக்கு செய்து கார்லாகனா முடியாதுங்கிற ஸ்தியில் கார்லாகவும் நடந்து போகவே முடியாதுங்கிற ஸ்தி ஆகிட்டு இருப்போம். அதுலேருந்து நடந்து போனாலும் மேலே இன்னொரு கார் வந்து இடிச்சுடலாம், காரில் போனாலும் நம்ம கார் இங்கே போய் இடிச்சு விடுறது. இப்போ ஏற்பட்ட ஸ்தி எல்லாம் டார் ரோட்டாக பண்ணிவிட்டா கிராமம் முழுக்க ரோடு பண்ணணும் ரோடு பண்ணணும்னு இதுக்கு அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து கடை வாங்கிட்டு வரணும்ட்டு இப்படி இது இந்த ஏற்ற வேண்டாங்க, இவ்வளோ தூரம் ஏற்ற வேண்டாம். இதோ இதர ராஜ்யங்கள் வந்து நம்ம ராஜ்யங்களை இப்போ ரயில் வேணும், ரயில் வந்து வெள்ளக்காரன் விட்டுட்டு போயிட்டான், ரயில் அவனுடைய வாங்க வேண்டியிருக்கு, அவன் ஒரு நாளைக்கு ரயில் கொடுக்க மாட்டேன்னா அப்புறம் நம்ம சமா இங்கே இடத்துலேருந்து போக முடியாது. அவன் அடுத்தாப்புல சண்டைக்கு வந்துட்டான்னா இப்போ ரயில் இருந்தானே இங்கேருந்து சாமான்லாம் அடிச்சு அவனோட சண்டை பொண்ணு வேணாலும் போகணும், அதுக்காக ஒரு ரயில் வேணும். ரயிலை வந்து அவனை எதிர்பார்க்காம இன்ஜின் இன்ஜின் ரயில் எல்லாம் நாமே பண்ணிக்கணும். இப்போ வெளிநாட்டுகளில் என்னென்ன சாமான் இருக்கோ ஆயுதங்கள் இதுங்கள்லாம் எல்லாம் நாமே பண்ணிக்கணும். ரட்சிக்கிற பந்தோபஸ்துக்காக வேண்டிய மாத்திரம் செய்ய வேண்டிய காரியத்தை உறுதி பண்ணிட்டு பாக்கி ஜனங்களுடைய ஒரு பழக்க வழக்கங்களை இன்னும் இப்போ ஒரு 30 வருஷத்துக்குள்ளே எது ஏறி இருக்கோ அது இன்னும் குறைக்க முடியாத அப்படின்னாலாம் அவ்வளோ நம்ம நாட்டு ஜனங்களுக்கு உபகாரம் பண்ணிணவங்களும் அவன் இப்போ நீங்கள்லாம் சட்டை போட்டுக்க வேண்டாம், இன்னும் தொழில்காரங்க குணம் கொடுக்க வேண்டாம், இங்கே இங்கே அனாவசியமாக கிராப் பண்ணிக்க வேண்டாம், ஆகாரத்துலேயும் நவதானியங்களே சாப்பிட்டுருங்க, எல்லாருக்கும் அரிசிரேஷன்ட்டு முணங்கு போடுறான், எல்லாம் கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியிருக்கு. அதில் அநேகம் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி பண்ணி கவனிக்காம மட்டுக்கும் இத்தனை டன் மக்கி போச்சு அரிசின்னு கடைசியில் கொண்டு இதை போட்டு போடுறான். இல்லை வேணா இந்த மில்லெல்லாம் துணி உற்பத்தி பண்ணாமல் எல்லாத்தையும் நிறுத்தி வைன்னு இப்படி தான் சொல்கிறான். இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நமக்கு, அவனும் பழைய நாள் மாதிரி ஏதோ வயலில் வேலை செய்யறப்போ கோணத்து கட்டினா தலைவர் துணியை கட்டின்னு இருப்பான், பாக்கி வேணும் வீட்டுக்குள்ளே ஒரு விசேஷக்காரன் வந்தானே அந்த துணியை இடுப்பில் கட்டிக்குவான், தலைவர் துணியை மேலே போட்டுக்குவான், இதோட சரியாக போயிடும், வேறு ஒன்றும் வேண்டியதில்லை. அந்த மாதிரி நான் எவ்வளோ குறைவாக இருந்தோம்னா அதுதான் பெரிய உபகாரம் நம்ம செய்ய வேண்டிய தனக்கு மிஞ்சி தர்மங்கிறதுக்கு அதான் அர்த்தம். நம்ம நாம் குறைச்சி வச்சுருந்து அதனால் எவ்வளவு குறைவுனாலும் நமக்கு குறைச்சி நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை பண்ண முடியுமோ நமக்கு ஒரு கஷ்டம் இல்லாமல் வச்சுட்டு குறைவுக்கு கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம வந்து உபகாரம் செய்து அனுப்ப வேண்டியதுங்கிறது. அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு மனுஷனுக்கு உலகத்தில் பாதி பேர் கொஞ்சம் சௌகரியம் இருக்கிறவா இருப்பா, பாக்கி பாதி பேர் சௌகரியம் இல்லாத இருக்கிறதுனால அவளுக்கு இவ அண்ணன் நீங்கள் போட்டுட்டாலாம் உலகத்தில் வாழ்க்கைக்கு கஷ்டமே கிடையாது, அந்த மாதிரி சௌகரியமாக இருக்கும். அதனால் தனக்கு மிஞ்சி தர்மங்கிறது முக்கியமான தர்மம், அதுதான் நமக்கு. நாம் எல்லோரும் குழந்தைகள், ஒவ்வொரு குழந்தைகளும் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும், எல்லாருக்கும் தாயார் அம்பாங்கிறப்போ அனாவசியமான செலவுகளை நாம் பண்ணாலும் நம்முடைய நாட்டில் பெரியவர்கள் எப்படி வாழ்க்கையை நடத்திருந்தாலும் அதே மாதிரி வாழ்க்கைக்கு நாம தனித்தனியாக ஒருத்தர் ஆரம்பிச்சு கூட போகிறோம். டெய்லியும் ஆரம்பிச்சு இப்போ அநேக இயக்கங்கள்லாம் அவசியம் இல்லாத உபயோகம் இல்லாத இயக்கங்கள், இது நியாயம் கொஞ்சம் கூட நியாயம்னு தோணாத இயக்கங்கள்லாம் ஒரு 10 பேர் சேர்ந்து கூப்பாடு போட்டால் அது மட்டும் பிடிக்கணும்னு வளர்ந்து போயிருக்குது. அந்த மாதிரி அது நியாயமாயோ ஒன்றும் இல்லை, நியாயமாக இருக்கிறத நாம் செய்து என்னன்னு நினைக்க வேண்டாம். அறான 10 பேர் இப்படியே ஆரம்பிச்சு இன்னும் செட்டை போட்டுக்கிறது இல்லை வேண்டாம், இன்னும் கிராப் பண்ணிக்கிறது இல்லை, இன்னும் வந்து ஏதோ விசேஷ நாளில் பச்சரி செஞ்சால் போதும், நம்ம வீட்டில் பட்டுப்படை வாங்க வேண்டாம் அப்படிங்கிற இந்த 4-5 சமாச்சாரம் சின்ன சின்ன சமாச்சாரங்களை நாம் செய்த அது நாட்டுக்கே பெரிய உபகாரம், நமக்கும் உபகாரம், எல்லோரும் உபகாரம் பண்ணலாம். அதே மாதிரி தான் எனக்கு ராஜாங்கத்துலேயும் செய்யணும்னு ஆசை. நம்ம நாட்டில்
இந்த அதிகமா இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தாம இன்னும் வாழ்க்கை தரக்கு இறக்கி இறக்கி வாழ்க்கை தரத்தை எத்தனைக்கு எத்தனை இறக்கவும் அத்தனைக்கு எத்தனை பின்னால பஞ்சம் வராமல் இருக்கும், அதனால கஷ்டம் வராமல் இருக்கும், கடன் வராமல் இருக்கும். அப்போ இந்த வாழ்க்கை தரத்தை இறக்கி உற்பத்தியை பெருக்கி பந்தோபஸ்து மாத்திரம் காப்பாற்ற வேண்டிய ஒரு முறையை மாத்திரம் பெரிய ராஜாங்கங்களை வச்சுக்கொண்டு அந்த மாதிரி இப்போ மோட்டார் வேணும், ரயில் வேணும், ஆயுதங்கள் வேணும், அவைகளெல்லாம் மாத்திரம் ராஜாங்கங்களில் பாக்கி நாட்டுக்கு ஒரு பாக்கி நாடுகள் நம்ம ஹிந்து பண்ணலன்னா அப்போ நம்ம ரசிக்கிறதுக்கு வேண்டியது அது அதில் மாத்திரம் உறுதி செய்து கொண்டு பாக்கி எல்லாத்துலேயும் ஜனங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி இந்த மாதிரி அப்போ வாழ்க்கை தரத்தை அதிகமாக ஏற்றிலே போக வேண்டாம், ஏற்றிட்டு போனால் ஒரு சமயத்துக்கு ரொம்ப கஷ்டம் வந்துடும். அதனால பாக்கி அவள்லாம் ஏற்றிட்டு காலையினா அந்த கணக்கு வச்சுருந்தா அவளே இறக்க வேண்டிய நிலைமை வந்துடும். பாக்கி இதர நாட்டில் சுரண்டத்துக்கு வழி இல்லைன்னா அவனும் வியாபாரம் அவனும் உற்பத்தியாகிட்டுனா அவங்க இங்கே வியாபாரம் பண்ணுறது எனக்கு வேணும். அதனால இன்னொரு ராஜ்யம் இன்னும் ஆள்றது இல்லை, ஆள்றதில்லைன்னு சொன்னால் அப்புறம் அவன் இங்கே இருந்து சுரண்டில்லைன்னா நம்ம மாதிரி அவன் ஆயிடுவான். அப்புறம் அப்புறம் நாமும் கஷ்டப்படணும், அவனும் கஷ்டப்படணும். நம்ம நாட்டில் இருக்கிற நிலைமைக்கு ஏற்ற வேண்டாம். ஒரு 30 வருஷத்துக்குள்ளே அனாவசியமாக ஏறி போச்சான சமாச்சாரங்கள். இப்போது அந்த ஏரிதெல்லாம் முந்தி இவ்வளோ காப்பி கிடையாது, இவ்வளோ டீ கிடையாது, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இல்லை இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருந்தது எல்லாரும். இது அனாவசியமாக சில இந்த டாக்டர் பில்லு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாட்டில் ஊருக்கு ஒரு வைத்தியன்றது இதில் வசதியாகி கொஞ்சம் கெட்ட குணங்கள் தான் ஜாஸ்தியாக ஏற்பட்டு போயிடுது. அதனால் இப்போ யூனிவர்சிட்டிகளில் இருக்கிற இப்போ ஒரு 10-20 வருஷத்துக்குள்ளே யூனிவர்சிட்டிகளில் தான் ரொம்ப ஒழுக்கம் ரொம்ப தவறி போயிடுறதுன்னு சொல்லி படிக்கிற இடங்களில் இப்போ ராஜாங்கத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எனக்கு யூனிவர்சிட்டியில் அடிக்கடி அவளுடைய ஒழுக்கத்தை போய் கண்டிக்கிறதுக்கு போனாலனா அதுக்கு கஷ்டம், சண்டை, கோபம், கட்சி இதெல்லாம் ஜாஸ்தியாக ஏற்படுது. அதனால் இந்த படிப்பு இல்லாமல் இருக்கிறது தேவையில்லையா? படிப்புனால ஒழுக்கம் ஜாஸ்தியாக இருதா? படிப்பு இல்லாமல் இருக்கிற இடத்துல ஒழுக்கம் ஜாஸ்தியாக இருக்கா? அப்படின்னா படிப்பு இல்லாத ஜனங்களுக்கு சாமானிய குடியானவருக்கு ஒரு ஆட்டடையனுக்கு ஒரு தப்பு பண்ணுறதுக்கு சந்தர்ப்பமே அவனுக்கு நேராது. ஒழுக்கம் தவறத்துக்கு ரொம்ப குறைவு அவனுக்கு. அவன் ஒழுக்கம் தவறத்துக்கு ஒழுக்கம் தவறி இருக்கிறதுக்கோ, கட்ட நடவடிக்கைக்கோ, அல்லது பொய் சொல்கிறதுக்கோ, ஏமாத்துறதுக்கோ, இவர்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஒரு எழுத படிக்க தெரியாதவனுக்கு இவர்களுக்கெல்லாம் ஒழுக்கத்துக்கு சந்தர்ப்பமே நேராது அவனுக்கு ஒழுக்கம் தவறத்துக்கு. இவளுக்கு தான் ஒழுக்கம் தவறத்துக்கு படிப்பதுனால தான் ஒழுக்க தவறு ஜாஸ்தியாக ஏற்படுது. அதனால் அதனால் பள்ளிக்கூடத்தினாலேயே ஆனால் நான் ஸ்கூல் எதுக்காக வைக்கிறோம்னா பையனெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை சாப்பிட்றதுக்கு விடியாமல் இருக்கானே நம்ம ஊர் பையனெல்லாம் ஏதோ படித்தான்னா அதுலேருந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு ஜீவனம் பண்ணிக்குவானேவோ அதுக்காகவும் படிக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக ஜாஸ்தியாக படிச்சு விட்டுட்டோம்னா படிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னு அந்த சிரமங்கள் ஜாஸ்தியாக போயிடுறது. அதனால் இத்தனை பேர் மேலே படிக்காமல் இருக்கிறது தேவையில்ல, காலேஜ்லேருந்து இத்தனை பேர் சேர்க்காமல் இருக்கிறது தேவையில்லன்னு சொல்கிறது காரணங்கிற இப்போ கவர்மெண்ட்டில் சில பேர் இத்தனை பேர் தான் காலேஜ் வாசிக்கலாம்னு அப்படி சுட்டா கூட தேவையில்ல. ஏன்னா காலேஜ் வாசிச்சுட்டு இவ்வளோ தூரம் பணத்தை செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னு அது வேறு கஷ்டப்படுறாள்னுட்டு அது வேறு சிரமப்படுறா. அதனால் எந்த தர்மத்துலையும் போனாலும் முழுக்க கஷ்டங்களை நிவர்த்தி பண்ணுறதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒழுக்கத்துக்கும் படிப்பு ஒழுக்கத்துக்காகனு படிப்பு இருந்தால் ஒழுக்கம் நல்லா இருப்பான்னு நினைக்கிறான். அதுலேயும் படிப்பு ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துல ஒழுக்கம் கிட்டும் போகிறது. படிப்பு இருந்தானா ஜீவனம் சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறான். படிப்பு இருந்தானா படிச்சுட்டு பணத்தையும் செலவழிச்சுட்டு அதுக்கப்புறம் உத்தியோகம் கிடைக்கலன்னுட்டு அதே வேறு கஷ்டம் ஏற்படுறது. அதனால் எதுலேயும் ஒரு கஷ்டங்கள் கடைசியில் வந்து முடியாது. கஷ்டங்கிறது இதனால் அடியோடு நிவர்த்தியாச்சுன்னு சொல்ல முடியாது. அதனால் படித்தவாள் எல்லாரும் கெட்டவாள்னு அர்த்தம் இல்லை. நல்லா படிப்பு இருந்து நல்லா உபயோகப்படுத்த மனுஷாலும் இதோ 100-10 பேராவது அவள் படிக்காமல் இருந்தால் எவ்வளவு இருப்பாளோ அதுக்காக இன்னும் ஒழுக்கத்தோடையும் நல்ல குணத்தோடையும் படிப்பினாலே வித்தியாரவாலும் உண்டு இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. முக்கிய சாமானியமாக 100-30 அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுறதுல ஒழுக்கம் கெட்டு போகிறது தான் ஜாஸ்தியாக இருக்குது படிப்பினாலும் கெட்டு போகிறது. அதனால் அதே மாதிரி தான் ஆஸ்பத்திரியும். ஆஸ்பத்திரினால ஆஸ்பத்திரி இல்லாமல் இருந்ததுன்னா வியாதி கூட கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆஸ்பத்திரி ஜாஸ்தியாக வியாதிகளும் ஜாஸ்தியாகிடுறது. அதனால் ஒழுக்கத்தை சீர்திருத்தத்துக்காக பள்ளிக்கூடம் ஏற்படுதுன்னா பள்ளிக்கூடம் இல்லாத இடத்துல ஒழுக்கம் அவ்வளோ கெட்டு போகலை. பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல ஒழுக்கம் ஜாஸ்தியாக கெட்டு போகிறது. யூனிவர்சிட்டியும் காலேஜ்லையும் தான் ஒழுக்கம் ஜாஸ்தி கெட்டு போகிறது. அதனால் ஒழுக்கத்தை சீர்திருத்தத்துக்காக நினச்சி போய் பண்ணுற மருந்து இன்னும் வியாதியை ஜாஸ்தி பண்ணுறது. அதே மாதிரி தான் ஆஸ்பத்திரியும் ஜாஸ்தி பண்ணுறது. கட்ட நடவடிக்கையெல்லாம் பண்ணான்னா நமக்கு ஆஸ்பத்திரியில் அது இருக்குது இது இருக்குது அந்த இன்ஜெக்ஷன் பண்ணலாம் இன்ஜெக்ஷன் பண்ணலான்ட்டு அவனுக்கு ஒரு கட்ட நடவடிக்கையில் ஒரு தைரியம் வந்துடுறது அந்த மாதிரி காரியங்கள். ஒரு பேங்க்குக்கு வச்சோம்னா ஜனங்களுக்கு ஒரு கஷ்டம்னு பேங்க்குன்னா ஆரம்பம் ஒரு நாளைக்கு உண்டு. ஆரம்பம் ஒரு நாளைக்கு உண்டுன்னா அந்த பேங்க்குக்கு முடிவும் ஒரு நாளைக்கு உண்டு. அந்த முடிகிற இன்னைக்கு ஆறாருடைய பணம் எல்லாருக்கும் போகிற பணத்தினால தான் இப்போ இருக்கிறவெல்லாம் நம்ம ஜீவிச்சுட்டு இருக்கோம். அதனால் கடைசி நாளில்
எத்தனையோ பேர் ஒரு பேங்க் முடிகிறதுன்னு வந்து எந்த காரணத்தினாலையாவது முடிகிறப்ப யாராவது போட்டிருக்காளோ பணம் அத்தனை பேருக்கும் ஒரு நஷ்டம் ஏற்படுறது. எதுல இருந்தாலும் ஒரு கெடுதலோடு தான் வந்து சேர்றது அதுல இருந்து. அதனால உண்மையா உபகாரம் பண்றதுன்னு எதனால என்ன கடனாலையும் கடனை பணம் கொடுத்தது பணம் கொடுக்கறது தப்புன்னு சொல்லல, படித்து கொடுக்கறது தப்புன்னு சொல்லல, அதனால ஆஸ்பத்திரி வைக்கிறது தப்புன்னு சொல்லல, அதனால முழுக்க எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆச்சான்னா நிவர்த்தி ஆறது இல்லை. உண்மையா நிவர்த்தி ஆறது எதனால என்ன, நமக்கு வறுமை இருந்தாலும் இதை வறுமையா நினைக்காம இருக்கணும், வியாதி இருந்தாலும் வியாதியா நினைக்காம இருக்கணும், அஜ்ஞானம் இருந்தாலும் நமக்கு இன்னும் அதுக்கு மேல படிப்பு இல்லையா, அதுக்கு மேல கடை இல்லையா, அதுக்கு மேல பாட்டு இல்லையா, அதுக்கு மேல நம்ம பாஸ் பண்ண இல்லையா அப்படிங்கிற ஒரு ஆசை நமக்கு ஆசை இல்லாம இருக்கணும். அதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு சாந்தம் இருக்கணும். ஒரே காரியத்துல நமக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு நமக்கு நஷ்டமா போயிட்டு தானா, கொஞ்சம் தெய்வபக்தி உள்ளவனா இருந்தாலும் ஏதோ சாமி கொடுத்தார் வாங்கி போயிட்டார் நான் என்ன செய்யறதுக்கு அப்படின்னு விட்டுடுவான். அதனால ஒரு தனக்கு ஒரு பந்துக்களையோ ரொம்ப பிரியமா இருக்கிற ஒரு குழந்தைகளோ காலமாயிட்டா கூட கொஞ்சம் ஞானியா இருக்கிறவன் அவனுக்கு ஏதோ அவர் கொடுக்க வேண்டியது அந்த பிராணிக்கு அவ்வளவுதான் எஸ் நீங்க எனக்கு துக்கம் விசாரிக்கிறவரு அப்படின்னு சமாதானம் செய்வான். கொஞ்சம் ஒரு கருமையா இருந்தானா அவனுக்கு ஏதாவது ஒரு 100 ரூபாய் ஞானம் போயிட்டா கூட அதுக்காகவே தலையில அடிச்சுட்டு வாயில் அடிச்சுட்டு எல்லாரையும் வச்சுட்டு கஷ்டப்பட்டு, கஷ்டங்கிறது மனசு சாந்தம் இருக்கிறதுனாலதான் இது எதுகிற வியாதி இருக்கிறவன் வியாதியை பொறுத்துட்டு சாந்தமா சந்தோஷமா இருப்பான். அது வந்து கடன் இந்த மாதிரி வறுமை இருந்தாலும் அதையும் பொறுத்துட்டு சாந்தமா இருப்போம், சாந்தம் இருந்துதானே. ஏன்னா சாந்தம்ங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரே உண்மையான மருந்து. அந்த சாந்தம் எதனால வரும்னா தெய்வசக்தினாலதான் வரும். நம்ம எல்லாம் ஆண்டுருக்கோம் ஒருத்தன்ருக்கான் அவன் ஆட்டி வைக்கிறான், அவனுடைய கடமை பிரகாரம் நம்ம நடக்க நினைக்க வேண்டியது. எது நடக்குதோ அதில் நம்ம துக்கப்படக்கூடாது. அது ஊராண்டு சனத்துக்காக நமக்கு என்ன நிவர்த்தியாக போடுறது. ஆகினா நான் எழுந்திருக்க வேண்டிய ஒன்றை தவிர வேற ஒன்றும் இல்லை. நடக்கிறது நடக்கிறது, ஆகினா அவனுடைய அருள். அதனால நாம் எதுவும் அவனை நம்ம அப்பா இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி வைக்காம நான் ஏதாவது பாபம் பண்ணியிருந்தாலும் அதை நிறுத்தி பண்ணி கஷேமாவின்னு ஒரு பிரார்த்திக்க வேண்டியதான் நம்முடைய கடமை அப்படின்னு அந்த ஒரு தெய்வசக்தி நமக்கு இருந்ததுன்னா அந்த தெய்வசக்தி தான் வறுமை வியாதி இந்த மாதிரி ஒழுக்கம் எல்லாத்துக்கும் உண்மையான சாந்தம் ஒரே மருந்து. அதுதான் தனித்தனியாக வியாதிக்கு ஆஸ்பத்திரி மருந்து, இந்த மாதிரி வறுமைக்கு பேங்க் மருந்து, இப்போ அறியாமைக்கு ஸ்கூல் மருந்துன்னு வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் தூரம் தான் மருந்து இது, அதனால அது இந்த இது கொயினா கொடுக்குற மாதிரி தான் மலேரியாவுக்கு. இதெல்லாம் அந்த சமயம் கொஞ்சம் அடைச்சி வைக்க தவிர அடக்கி வைக்க தவிர மூலத்தை அறுக்காது. அதனால அடியோட எல்லாத்தையும் இந்த நம்ம கஷ்டங்கள் எல்லாம் அறுத்து வைக்கிறது சாந்தம் ஒன்று தான். அந்த சாந்தம் எதுனாலும் ஈஸ்வரத்துல ஒரு பக்திங்களை தான் சாந்தம் வரும். அதனால அந்த ஈஸ்வரனுடைய பக்திங்கிறது எப்படி நமக்கு வரும், தாராளத்தான் ஒரு தர்மம் பண்ணாதான் ஒரு கோவில் கிட்ட வச்சிருந்தா தான் ஒரு கோபுரத்தை கண்ட உடனே அப்போ ஒரு சுவாமின்னு ஒருத்தர் இருக்காருன்னு நினைவு வரும். எவ்வளவு சாஸ்திரங்கள் இருந்தாலும் அவரோ சாஸ்திரங்கள் படிச்சவா யாரோ சில பேர் படிக்கிறவா அதெல்லாம் நாமெல்லாம் படிச்சு அந்த சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளால முடியுமா. அதனால எல்லாருக்கும் தெய்வபக்தி உள்ளாரத்துக்கு ஒரு கோபுரத்தை கட்டுக்கலாம். பார்த்தோம்னா ஏதோ ரயில போறோம், 2 கிலோமீட்டர் கோபுரம், 4 கோபுரம் தெரியுது, 100 ஊர்ல ஒரு கோபுரம் தெரியுதுன்னா கொஞ்சமாவது நம்ம சில பேர் பக்தியா இருக்கிறதா கணத்துலயாவது போட்டுக்கோ, இல்லாதனா சுவாமி ஒருத்தர் இருக்காரு அவருக்காக ஒரு கட்டணம் கட்டி வச்சிருக்காங்கிற நினைவாவது வரும். அதனால எல்லாவற்றுக்கும் உயர்ந்த இந்த சாந்தத்தை கொடுக்கறது எல்லாவற்றுக்கும் மருந்து. அதான் உபகாரம், உண்மையா நம்ம செய்யற உபகாரம். அதனால அந்த மாதிரி ஒரு கோபுரங்களை கட்டுறது, ஒரு மண்டபங்களை கட்டுறது, அதனால பிற்காலத்துக்கு எந்த காலத்திலயும் எவ்வளவு ஆத்மாக்கள் வரப்போறாளோ இன்னும் பிறக்க போற ஆத்மாக்கள்லாம் இருக்கா, அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் பகவான ஒருத்தர் இருக்காருங்கிற ஒரு நினைவு அப்படின்ட்டு அவன் நாஸ்திகளா இருந்தாலும் பகவான ஒருத்தர் இருக்காருன்னு ஏமாந்து போய் கட்டி வச்சிருக்காருனாவது நினைக்கிட்டோம். அதனால அப்படி ஒரு நினைச்சுட்டு இருந்திருக்கா நம்ம பெரியவர்கள்லாம்னாவது நினைச்சுக்கிட்டோம். அப்படி நினைச்சிருந்தாவது அவன் ஏதோ நாஸ்திகம் ஒரு ராஜீய கட்சிக்காக நாஸ்திகம் நாஸ்திகம் பட்டிருக்காள தவிர உண்மையா அவளுக்கு பேர் கஷ்டம் வந்துதானா தானா பிரார்த்திச்சுட்டு இருக்காவா அவங்களோட. அதனால அதுக்கும் அவளுக்கு அதுக்கு அவ ஜனங்களுக்கு மறக்காம இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு தர்மங்களை நாம் செய்யணும். அதனால அது ஆறு வந்து இப்ப பாக்கி இருக்கிற நம்முடைய பெரியவர்கள் பண்றதுக்கும் நமக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்போ இதர மதங்கள் இருக்கு, இப்ப கிறிஸ்துவாளுடைய ஒரு கோவில்கள் இருக்கு, இப்ப திருக்காளுடைய ஒரு கோவில்கள் இருக்கு, அதெல்லாம் அவ ரொம்ப ஜாக்கிரதையா அப்பப்போ சின்னம் படிச்சு சுத்தப்படுத்தி ஜாக்கிரதையா வச்சுட்டு இருக்கா. அதனால இடிஞ்ச இடிஞ்ச சர்ச்சையோ இடிஞ்ச மசூதியோ நம்ம பார்க்க மாட்டோம், கண்ணப்படாது. இடியாத கோவில் நம்ம பார்க்க மாட்டோம். அதனால நம்முடைய கோவில் அப்படி மரம் முளைச்சதும் பாசி பிடிச்சதும் இப்படிதான் இருக்கும் நம்ம கோவில். ஆனாலும் ஒரு 2 வருஷம் ரிப்பேர் பண்ணலைன்னா அந்த கோவில்லாம் போயிடும். இது 1000 வருஷம் ரிப்பேர் பண்ண கூட இடிச்சா கூட அதுக்கப்புறம் இது இந்த கோவில் கருங்கல்லாவே இருந்துட்டு இருக்கும். அங்க எவனாவது தான் அந்த கோவில் அடியோட படகள் வந்து இடிச்சுட்டு போனா கூட அது அந்த அவ்வளவு இடிச்சானா இந்த எல்லாம் விழுந்துருவது. அதனால அவ்வளவு ஜாக்கிரதையா அஸ்திவாரம் போட்டு வச்சிருக்கா, கருங்கல்லால கட்டி வச்சிருக்கா.
அந்த இடத்துல போய் யாராவது ஒருத்தன் இடிஞ்சு போனதுக்கு அப்புறம் கூட ஏதாவது ஒரு பிள்ளையார கொண்டு வச்சு அங்க பூஜை பண்ணிட்டு இருக்க ஆரம்பிப்பான். அந்த மாதிரி அஸ்திவாரம் பலமா போட்டிருக்கா, நாம் பண்ற அபச்சாரம் நிறைய இருந்தாலும் நம்ம மதத்துல அஸ்திவாரம் பலமா போட்டிருக்கா பெரியவர்களும். அந்த மாதிரி ஒரு முறையில சாஸ்வதமா இருக்க முடியாத ஒரு கோவில் கட்டுறதுங்கிறது, கோவில் கட்டுவானே ஒரு ஆஸ்பத்திரி பள்ளிக்கூடத்து பேங்க் அப்படின்னு இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் பழைய நாள் தினமும் கோவில் கட்டுறதுங்கிறது அப்படின்னு இப்ப அநேகமா உபன்யாசம் பண்றவாலும் அரசியல் தலைவர் இருக்கிறவாலும் அந்த மாதிரி தர்மங்கள்லாம் அதுதான், இந்த தர்மங்கள்லாம் நிறுத்த வேண்டியதுங்க அப்படின்னு சொல்றேன். அதனால எல்லாரும் நாம் வந்து ஆகாரம் நமக்கு ஆறு கொடுக்குறோம்னா நம்முடைய சக்தியினால ஒரு அரிசி தினமான உண்டு பண்ண முடியாது. அதனால ஏதோ நம்ம மீறி தான் ஒரு காரியம், எவ்வளவு சயின்ஸ் நம்ம இருந்தாலும் என்னத்தை பண்ணினாலும் நம்ம ஆகாரத்தை ஒரு வாழையில நம்மளால பண்ண முடியாது, ஒரு கீரை நம்மளால பண்ண முடியாது. அது நம்ம மீறி தான் எல்லாத்துக்கும் எவ்வளவு சக்தி கண்டுபிடிச்சாலும் அதுக்கப்புறம் எலக்ட்ரிக் கட்டு பண்ணு அது பண்ணு இது பண்ணுன்னு ஏதாவது இன்னும் நம்ம மீறின ஒரு சக்தி இருக்கு. அதுதான் நமக்கு நம்முடைய தர்மாசிரமங்களை புண்ணியபாவங்களை அனுசரித்து நமக்கு படியளந்து வருவது. அதனால் அந்த படியளக்க முடியாதுன்றதான நாம் ஸ்மரிச்சுட்டு அவனுக்காகனு சொல்லி ஒரு இடத்த வச்சு அங்கே ஒரு நெய்வேத்தியம் அவனுக்காகனுட்டு நம்முடைய நன்றி அறிவை காட்டுறதுக்காக அங்கே நெய்வேத்தியம் ஆனதுக்கு அப்புறம் தான் நாம் சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கோவில்கள் ஏற்பட்டிருக்கு. அங்கே கோவிலில் மணி அடிச்சாச்சா நெய்வேத்தியம் ஆயிட்டு தான் சுவாமிக்கு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு நாம் சாப்பிடுவோம் அப்படிங்கிறது பெரியவர்களுடைய ஒரு பழக்கம். அது இல்லாமல் இருந்தானா நாம் நன்றி கேட்டவனாக தான் விடுவோம். அதனால ஒவ்வொருத்தரும் தனியாக வீட்டில் பூஜை பண்ண முடியாது, சில பேர் பூஜை பண்ணுவா சில பேர் வந்து பூஜை பண்ண முடியாது. அதனால எல்லாருக்கும் பொதுவாக ஒரு இடம் வச்சு அந்த இடத்துல பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் நாம் எல்லாரும் ஆகாரம் பண்ணணும் அப்படின்னு எல்லோருடைய பொருளும் அதில் சேரணும் ஊர் பொதுவில் அப்படிங்கிறதுக்காக தான் கோவில் கட்டிருக்கு. அந்த மாதிரி அப்போ ஏற்பட்டுற கோவில் கட்டுற தர்மம் இனிமேல் வேண்டாம், அந்த கோவில் கட்டுற தர்மம் நிறுத்திடும் அனாவசியம் அங்கே ஆறு போகிறேன். அதனால பாக்கி இருக்கிறது என்ன ஸ்கூல் கட்டு ஆட்டோமேஜி கட்டுன்னு அப்படி சொல்லிட்டு இருக்காது. இதெல்லாம் உபயோகம் செய்ய வேண்டியதான், அந்தந்த காலத்தில் இந்த தர்மங்கள் செய்ய வேண்டியதான். ஆனாலும் மூல தர்மத்தை அழிச்சுட்டு இந்த தர்மங்கள் பண்ணுறது தப்பு. அதனால ஒரு கோவில் கட்டணும், ஒரு கோபுரம் கட்டணும், ஒரு குளம் கட்டணும், இதெல்லாம் ஒரு தர்மம் பண்ணணும். ஏதாவது நாம் உயிரோடு இருக்கிறதுக்கு உயிர் வாழ்க்கிறதுக்கு அநேக சாமான நாம் எடுத்து உபயோகப்படுத்திருக்கோம் பூதேவி இடத்துலேருந்து, அதுக்கு பூமிக்கு ஏதாவது கொடுத்துட்டு போகணும். அந்த கொடுத்துட்டு போகிறது சாஸ்வதமாக ஒரு வசதியாக கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி ஒரு சாஸ்வதமான காரியம் நம்மளால் முடிஞ்சானா முதல்ல இதுக்கு நம்முடைய குறை நம்முடைய செலவெல்லாம் ரொம்ப குறைச்சிக்கணும். அது வந்து ஏதோ மோர் கஞ்சி துணி நூல் துணி இந்த மூணோடு இருந்தானா நாமே நம்முடைய வஸ்திரங்களை நாமே சுத்தப்படுத்திக்கிறது. இன்னும் இந்த மாதிரி பழக்கங்கள் பெரியவர்கள் பழக்கம் பண்ணணும். அப்போ கொஞ்சம் நம்முடைய குடும்பங்களுக்கு அதிகமாக வறுமை வராது. கொஞ்சமான ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் மிச்சப்படுத்தி வைக்கலாம். இதெல்லாம் ஒரு தர்மமாவது செய்யலாம். அந்த ஒரு தர்மத்தில் முதல்ல சொன்னது ஒரு சமுதாயங்க அல்லது ஒரு உரகல், அதுக்கப்புறம் ஒரு கிணறு, அதுக்கப்புறம் ஒரு குளம், இது எல்லாத்தையும் காட்டலாம். இன்னும் கூட இருந்தானா ஒரு ஆஸ்பத்திரி, இன்னும் கூட இருந்தானா பள்ளிக்கூடம் பேங்க்கு அதெல்லாம் செய்யலாம். பத்து பேர் செஞ்சு செய்யலாம். எல்லாத்தையும் காட்டிலும் பிறகு எல்லாத்துக்கும் மூலம் கோபுரம். அதனால கோவில் அழிச்சுட்டு இந்த பழைய முறையான தர்மங்களை அழிச்சுட்டு இதை பண்ணுதுன்னு சொல்றது தப்பு. அதனால புதுமுறையானது வந்துதானே செய்ய வேண்டிய அவசியம் இருந்தானா செய்யத்தான் வேணும். அதோட கூட பழசுதான் உண்மையாக எல்லாத்துக்கும் ஒரே மருந்து. எத்தனை ஆஸ்பத்திரி இருந்தாலும் மனசு சாந்தம் இல்லாமனா எந்த ஆஸ்பத்திரினாலும் பிரயோஜனம் இல்லை. அந்த இது எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி பகவானை ஸ்மரிக்கிறது தான் எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி. அவனுடைய நினைவும் மறந்து போயிட்டு தானே அதுக்காக ஒரு இடத்துலையாவது ஒரு பூஜை மணி கோவில். அதனால் திருக்கோவில் இல்லாத திருவிரூரம் அப்படின்னு திருவண்ணீரணியா திருவிரூரம்ட்டு இந்த மாதிரி ஒரு விபூதியோ ருத்ராட்சமோ ஒரு மணியோ செங்கோ கோவிலோ இதெல்லாம் இருந்துருக்கணும். அந்த இடத்துல நாம் செங்கு விபூதி கேட்டதுக்கப்புறம் பகவானுக்கு நேர் ஜானத்துக்கப்புறம் நாம் ஆகணும் அப்படிங்கிறது தான் உண்மையான நன்றி. அப்படி இருந்தானா நாட்டுக்கு ஒரு குறை இருக்காது. இந்த மாதிரி நாடு இருந்த வரைக்கும் ஒன்றும் அதிகமாக துர்பிக்ஷங்கள்லாம் அதிகமாக வராமல் இருந்தது. இல்லை அந்த மாதிரி ஒரு முறை நாம் செய்ய வேண்டியது அவசியம். இருக்கிற கோவிலில் இந்த இருக்கிற கோவில்ல ஊர்பட்ட கோவில் இருக்கேன் அதில் இன்னும் கோவில் வந்து கட்டுறது அப்படின்னு அந்த மாதிரி இந்த சமயம் தப்புன்ட்டு அப்படியே பண்ணுறது. ஒவ்வொருத்தரும் வந்து சாயங்காலத்தில் ஈஸ்வர சன்னிதானத்தில் போய் கோபுர வாசல் இருந்தாவது ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு இருக்கிற பாப்புலேஷன் முழுக்க வச்சுட்டு இருந்தாலனா இப்போ இந்த இருக்கிற கோவிலே கூடாது. இப்போ மடத்துக்கு எல்லாரும் வந்துள்ள இப்போ பண்ணுறதுல இங்கேயே இடம் போகல, இங்கே ஏதோ நான் வந்திருக்கிற ஒரு பத்து நாளையாவது நீங்கள் வந்துட்டுருக்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கோவிலுக்காவது நிச்சயம் சாயந்தரம் போகிறதுன்னு வச்சுட்டு இருந்தாலனா இந்த இருக்கிற கோவில் கூடாது. இன்னொரு பத்து மடங்கு கோவில் கட்டணும் இந்த மெட்ராஸ் சிட்டிலேயே இருக்கிற ஜனங்களுக்கு. அதனால ஏண்டா கோவில் இவ்வளோ பயிற்சிக்காரனா கட்டி வச்சிருக்காங்க, அதனால செவிக்கு ஒரு கோவில் நல்லா வச்சிருக்காங்கன்னா அத்தனை ஜனங்களும் போயிட்டு இருந்தா அந்த கோவிலுக்கு. கோவிலுக்கு போகாமல் நம்ம வந்து சாப்பிட்றது நமக்கு நன்றி இல்லாத இதுன்னு எண்ணம் அவளுக்கு. அதுலேருந்து அவள் உள்ளே நடக்கணும்னு உள்ளே போகணும்னு கூட இல்லை. நம்ம அபச்சாரம் நம்ம கொஞ்சம் அசுத்தமாக இருந்தோம்னா வெளியிலேயே இருந்து கோபுரத்துக்கு வெளியிலேருந்து தரிசனம் பண்ணுவோம், அது இதையாவது விமானத்தையாவது தரிசனம் பண்ணிடுவோம் அப்படிங்கிற நினைவோட அப்படி இருந்திருக்காவா. ஏன்னா உள்ளே கூட போகிறதுக்கு இன்னும் நியமத்தோடு போகணும், இந்த மலையாளத்துலலாம் போனால் ஸ்நானம் பண்ணிட்டு போகணும், செட்டை ஒன்று போகக்கூடாது அப்படின்னு, ஈர துணிகளை போகணும்,
அப்படி எல்லாம் வச்சுட்டு இருக்கா, இன்னும் கொஞ்சம் நம்ம நாட்டுக்காட்டிலும் அதிகமாக வச்சுட்டு இருக்கா. அதனால அப்படி இல்லாதா வெளியில இருந்தாவது தரிசனம் பண்ணிடுறதுன்னு அப்படி எல்லாரும் ஒரு தரிசனம் பண்றது. எல்லாரும் சப்தமாவது காதில் கேட்கணும், அங்க இருந்து அங்க மணி அடிச்சு தானே நமக்காவது சித்தம் கேட்கணும், அவ்வளவு கிட்டக்காவது ஒரு கோவில் இருக்கணும் எல்லா இடத்துலையும் அப்படிங்கிற மாதிரி சப்தமாவது கேட்டுட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு நேர்த்தி ஆயிட்டு இருந்தா அப்படின்னு எல்லா மருந்து காட்டிலும் ஈஸ்வனுடைய பக்தி, அதனால மனசுக்கு ஒரு சாந்தம், அதனால ஒரு நல்ல எண்ணங்கள், இதுதான் நமக்கு முக்கியமான மருந்து எல்லாவற்றையும் காட்டணும். அந்த மருந்துக்கு கோவிலுங்கிற சொல்லணும் செய்யலாம். அதனால தர்மம் பண்ணணும்னு பரோபகாரம் பண்ணணும்னு சொன்னேனே, எல்லாவற்றுக்கும் சிறந்த பரோபகாரம் ஜனங்களுக்கு ஈஸ்வனுடைய நினைவு வர்றதுன்னு நினைவு மூட்டுருது. இந்த அதை காட்டிலும் பெரிய பரோபகாரம் எவ்வளவு நாம அவளுக்கு பணம் கொடுத்தாலும், எவ்வளவு கல்வியை கொடுத்தாலும், எவ்வளவு மருந்து கொடுத்தாலும், எல்லாத்தையும் காட்டிலும் ஈஸ்வனுடைய நினைவு நாம மூட்டுறது பெரிய பரோபகாரம். அதுக்காகத்தான் பெரியவர்கள்லாம் ஒரு கோவில் கட்டுறதுன்னு அதெல்லாம் பழைய நாள் தர்மம், இப்போ புது நாள் தர்மம்னு படிக்க கூடாது. பழசு புதுசு நாளில் ஒன்றும் கிடையாது. உபயோகம் இருந்தானே என்றைக்கும் பழசும் புதுசு தான், புதுசும் பழசு தான். உபயோகம் இல்லாமல் இருந்தானே புதுசும் பழசாக சொல்ல வேண்டியதுதான். உபயோகம் இருந்தானே பழசையும் புதுசாக வச்சுக்க வேண்டியதுதான். அதனால எந்தெந்த ஒரு தர்மங்கள் இந்த மாதிரி அஞ்சு தர்மங்கள் இருக்கு, ஆனால் நம்முடைய ஒரு குறைகளை ஒரு ஆச்சாரங்களை சுத்தப்படுத்திட்டு செலவுகளை கொஞ்சம் குறைச்சிண்டு கொஞ்சமாவது ஒவ்வொரு குடும்பத்துலேயும் கொஞ்சம் மிஞ்சி முடியாது செய்து ஏதாவது ஒரு தர்மம் ஒவ்வொரு மனுஷாலும் ஒரு தர்மத்தை கொடுத்து எழுதி வச்சுட்டு எழுதி வச்சு வரணும். பணத்தை எழுதி வச்சு போறாது, நேரவே அவர் கட்டி என்னால பார்த்தணும். பணத்தை எழுதி வச்சுட்டா பட்டுக்கும், உயிர் எழுதி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, நடக்கிறதும் நடக்காதோ தெரியல. நம்ம கையால பார்த்த ஒரு காரியத்தை பண்ணி அது பண்ண செய்ய வேண்டியதுங்கிறது. ஒவ்வொரு மனுஷாலும் ஒரு சின்ன ஒரு மோர் விற்கிற ஒரு எருமாடு வச்சு மோர் விற்கிறா கூட அதுல கொஞ்சம் மிச்சம் பிடிச்சு அதுல இருந்து ஒரு தர்மங்களை செய்யலாம். ஆனா எங்கிற அப்படி செய்யிருக்கா, ரொம்ப ஏழைகள் நடத்தின தர்மம் தான் ரொம்ப சாஸ்வதமான காலமா இருந்திருக்கு. அது கொஞ்சம் சௌரியம் இல்லை தான் நான் இது மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆலயங்கள், அதுலேருந்து மண்டபங்கள், அதுலேருந்து உற்சவங்கள் இவையெல்லாம் எப்பேற்பட்ட சிரமங்களும் அவசியமான அஸ்திவார சிரமம் இது. பாக்கி இருக்க முடியாத சத்தத்தாலத்தில் ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொன்றும் சிரமமாக ஏற்படலாம் பின்காலத்தில், அதையும் கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த காலத்துக்காக செய்து கொள்ள வேண்டியதான் சேர்த்துக் கொள்ள வேண்டியது. இப்படி நாம் எல்லோரும் பரோபகார சிந்தையோடு இருக்கணும். அதுவும் பரோபகாரத்துக்குள்ள பிறருக்கு நாம் செய்யற உபகாரம் என்னன்னாட்டா, அநேக உபகாரம் என்னென்னா எல்லாத்தையும் பெரிய உபகாரம் ஈஸ்வனுடைய நினைவை அவளுக்கு கொண்டு கொண்டு முடியாது செய்யறதுண்ட, அதுதான் பெரிய உபகாரம். ஆஸ்திக்கத்தை ஜனங்களுக்கு நினைவு ஊட்டுறது பெரிய உபகாரம். அதான் எல்லாவற்றுக்கும் அவளுக்கு முடியும். அப்பேற்பட்ட சர்மங்களையும் நாம் கைவிடாமல் கடைபிடித்து நடத்த வேண்டியது. அந்த மாதிரி புத்தியும் நமக்கு வரணும்னு அப்பப்போ பிரார்த்திக்கணும். ஈஸ்வரனை பிரார்த்திச்சுன்னா அந்த புத்தியும் நமக்கு வரும். அதுலேருந்து தேசமும் ஒரு குறை இல்லாமல், அனாச்சாரமும் ஏற்படாமல், தேசத்தில் வம்சங்களும் குறை விடாமல், அந்தந்த ஜாத்திகளும் சிறிதாக சுத்தமாக இருந்துட்டு அந்தந்த ஒரு ஜாதி முறை பிரகாரம் அவங்க நடந்துட்டு ஈஸ்வர அனுகிரகத்துக்கு பார்த்து நடந்துட்டேன். நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷேத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம் பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதில் எளிமையாக சுலபமாக எது இருக்கோ அதை நான் இப்போ சொல்கிறேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரியவாளுக்கு பாதத்தில் ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஶ்ரமசிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வபீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ.
கருணாசாகராய நமஹ, ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ, சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ, ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ, தர்ம பரிபாலகாய நமஹ, ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ, ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ, சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்மரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சித பதாய நமஹ, ருத்ராக்ஷ க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராச்சர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபகாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராக்ஷ ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரசப்ரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராண ஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்தகர கீர்த்தையே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாச கருணாமூர்த்தையே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்ட கமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹ்ருதய குஹாசயாய நமஹ, சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ,
லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்த்யாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாத சீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பரகுருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவா சரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா
ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னனடையார் அமுத மொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனைக் காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண திருச்சிற்றம்பலம்
பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.